உங்களை நான் இதான் முதல்ல சந்திக்கிறேன். நீங்களும் என்னை இதான் முதல் முறை பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். அல்லேலூயா. ஆனால் 2 பேர் நம்ம எல்லாரும் மெட்ராஸில் தான் இருக்கிறோம். இங்கே பக்கத்தில் இருக்கிற ஒரு ஏஜி சர்ச்சு கூட நான் தான் ஏர் கண்டிஷனிங் பண்ணேன். இதுபோல் சபை வருவது என்றால் எனக்கு மிகவும் உற்சாகம். ஆமேன். அல்லேலூயா. அப்படியே ஃபால் சீலிங் எல்லாம் போட்டு ஜிகு ஜிகுன்னு இருக்கிற சபைக்கு போகிறத விட இந்த மாதிரி சபைகளுக்கு வர்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இங்கே என்ன இருக்கும்? உண்மை இருக்கும். அல்லேலூயா. சரி, இன்றைக்கி நான் பிரசங்கம் பண்ணுறதுக்காக வரல, உங்கள் கூட ஆண்டவருடைய வசனத்தை தியானம் பண்ணதுக்காக வந்திருக்கேன். அதனால் நீங்களும் என் கூட கொஞ்சம் பேசணும். அல்லேலூயா. ஏசு இருந்த இடத்துல ஊமையர்கள் ஆமாம், யாருமே மாஸ்க் போடல இல்லையா? அதனால் தைரியமாக பேசலாம் நீங்கள். சரி, உங்ககிட்ட ஒரு 2-3 கேள்வி கேட்கணும். முதல் கேள்வி, இவ்வளோ சேர் காலியாக இருக்கும்போது எதுக்கு இவ்வளோ பேர் தலையில் உட்காந்துருக்கீங்க? தன்னடக்கமா? ஏறி உட்காரலாமா? கம்ஃபர்டபுளாக இல்லையா சேரு? தர வசதியாக இருக்கா? சரி, அல்லேலூயா. ஓகே. இல்லைன்னா சபை நிரம்பி இருக்கிற மாதிரி தரையில் பாதி பேர் பாதி காலி சேர் போடணுமா? ஈவன் எங்கள் சர்ச்சில் நான் பார்த்துருக்கேன். அது என்னன்னு தெரியல, சேருங்க காலியாக இருக்குது, தரையில் உட்காடுறாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரைஸ் தி லார்ட். இப்போ இந்த காலி சேரெல்லாம் கர்த்தர் நிரப்ப முடியுமா? சரி, நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவரே முதல்ல அந்த சபைக்கு போகிறேனே, இந்த சபை எப்படிப்பட்டதுன்னு எனக்கு சொல்லுங்கன்னு கேட்டேன். ஆண்டவர் போய் சொல்லுவாரா? அவர் சொன்னார், மிகவும் உற்சாகமான சபை அப்படின்னு சொன்னார். இவ்வளோதான் உற்சாகமா? உன்னை பேசவே விட மாட்டாங்க, நிறைய அல்லேலூயா சொல்லுவாங்கன்னு சொன்னார். இல்லை, சிரிக்கிறதுக்காக சொல்ல, அல்லேலூயா சொல்லுவீங்களா இல்லையா? அல்லேலூயா. உங்கள் சபையை கண்டுபிடிக்கிறதுக்கு, நீங்கள் ஆராதனை டைமில் உங்கள் சபையை கண்டுபிடிக்கிறதுக்கு பிரதரை கேளுங்க, எனக்கு 10 நிமிஷம் ஆச்சு. ஆனால் நீங்கள் நல்ல ஆராதனை பண்ணியிருந்தீங்கன்னா என்னால் கிரேஸ்லேருந்து இப்படி வந்த உடனே இந்த சத்தத்தை கேட்டு நான் உள்ளே வந்திருப்பேன். கரெக்டாக? அப்போ என்ன பத்தாது? சத்தம் பத்தாது. அல்லேலூயா. அல்லேலூயா. எல்லோரும் எந்திரிச்சு நிற்போம் ஒரு நிமிஷம். எல்லாம் ஒரு மாதிரி இருக்கிறீங்க, கொஞ்சம் அப்படியே உங்களுக்கு யோகா சொல்லித்தரேன். எல்லாம் எந்திரிச்சு நின்று கையை காலை ஸ்ட்ரெச் பண்ணி ஆண்டவருடைய வார்த்தையை ரிசீவ் பண்ணுறதுக்கு ஆயத்தமாகுங்க. எல்லாம் வீட்டில் வச்சுருக்கிற மீன் குழம்பு வாங்கி வச்சுருக்கிற, நான் கூட கறி வாங்க சொல்லியிருக்கேன் என் டிரைவரை. உங்கள் ரோட்லேயே கறி கடை பார்த்தேன், எனக்கு பார்த்தோன்னே ஆசை வந்துச்சு. எல்லாரும் கொஞ்சம் அப்படி ஸ்ட்ரெச் பண்ணி ஆண்டவர் ஆராதிப்போமா? ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம். அல்லேலூயா. கண்களை மூடி சொல்லுங்க. ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மீதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மீதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். இன்னும் சத்தமா? இயேசு நல்லவர், ஒரு போதும் கைவிடா, ஒரு நாளும் விலகிடா. இயேசு நல்லவர், ஒரு போதும் கைவிடா, ஒரு நாளும் விலகிடா. என்ன பாருங்க நிறைய வாலிபர்கள் தான் இருக்கிறீங்க இல்லையா? 40 வயசுக்கு கீழே இருந்தால் வாலிபர் தான். ஆனால் சப்பாத்தி சுடுற மாதிரி கை தட்டுறீங்க. முதல்ல உங்களுக்கு கை தட்ட சொல்லித்தரேன். இப்போ பிரதர் பீட் போடுறாரு பாருங்க, எப்படி போடுறாரு பார்க்குறீங்களா? அந்த பீட்டும் உங்கள் கை தட்டலும் ஒரே மாதிரி இருக்கணும். சரியா? நீங்கள் பாடாதீங்க, நானும் பிரதர் மட்டும் நான் பாடுறேன், பிரதர் பீட்டு போடுவார் பாருங்க. ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மீதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். போதும் பிரதர். கவனிச்சிங்களா? எப்படி இருந்துச்சு? நீங்க எப்படி தட்டுறீங்க தெரியுமா? ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சப்பாத்தி தட்டுவோம். எங்க இந்த தேசத்தை சுதந்தரிக்கிறது? இது எப்படி கை தட்டணும்னு சொல்லி தர பாருங்க. வாலிபர்கள் அல்லேலூயா. அப்படி நல்ல கையெல்லாம் இந்த இடத்த நீங்க எவ்வளவு தட்டுறீங்களோ அவ்வளவு உங்க ஹார்ட் உடைய ஸ்ட்ரென்த் ஜாஸ்தி ஆகும்னு மெடிக்கல்ல சொல்றாங்க. நான் 18 வயசுல ரட்சிக்கப்பட்டேன். அன்னிலேருந்து இன்னை வரைக்கும் இதே மாதிரி தான் கை தட்டுறேன். எனக்கு நீங்கள் 53 வயசு ஆச்சு. கவனிங்க. 1 2 3 4
துதிப்போம், சாத்தானை மீதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். அல்லேலூயா. விட்டு கொடுக்கலன்னா அபிஷேகம் பண்ணப்பட முடியாது. அபிஷேகம் இல்லைன்னா ஆசீர்வாதம் வராது. இந்த கர்த்தருடைய சமூகத்தில் வெக்கப்படுறது, கோணிக்கிறது, இதெல்லாம் பெந்தகோஸ்தே சபையில் வேலைக்கு ஆகாது. நான் ஒரு ஐயர் வீட்டில் பிறந்தவன். எங்கள் அப்பா பேர் ராமசாமி ஐயர். ஓகே, நான் வளர்ந்தது பூரா தமிழ் மெத்தடிஸ்ட் சர்ச்சு, சிஎஸ்ஐ சர்ச்சு. அல்லேலூயா கூட சொல்ல மாட்டோம். முதல்ல 21 வயசில் ஆண்டவர் அபிஷேகிக்கும் போது முதல்ல என்ன சொன்னார்? இந்த வெக்கத்தெல்லாம் தூக்கி போடு. என்னது? வெக்கத்தெல்லாம் என் சமூகத்தில் நீ விடுதலையாக ஆராதிச்சாதான் நானும் உன்னை விடுதலையாக ஆசீர்வதிக்க முடியும். எப்படி ஆசீர்வதிச்சா தெரியுமா? என்ன, என் 21 வயசுலேருந்து இன்னைய வரைக்கும் என் பேங்க்கில் எவ்வளோ காசு இருக்குது, என் பர்ஸில் எவ்வளோ காசு இருக்குதுன்னு எனக்கு தெரியாது. நான் எதை கேட்டாலும் ஆண்டவர் எனக்கு வாங்கி கொடுப்பாரு. 230 ரூபா சம்பளத்தில் ஆரம்பித்தேன். அது காரணம் என்னென்னா, ஆண்டோட சமூகத்தில் இப்படி கோணின்னு இப்படிலாம் இருக்கவே மாட்டேன். எங்கள் பாஸ்டர், நாங்கள் அசம்பிளிஸ் ஆஃப் காட் சபையில் தான் ஞானஸ்தானம் எடுத்தேன். சொர்ணராஜ் சபையில் 4 புருஷர்கள் தான் வந்துட்டு இருந்தாங்க. அப்போது ஞானஸ்தானம் எடுத்து அபிஷேகம் பெற்ற உடனே ஆராதனை ஆரம்பிக்கும் போது இப்படி ஃபுல் பீட்டை பார்த்து நிற்பேன். முடியும் போது எப்படி நிற்பேன் சொல்லுங்கள்? இப்படி நிற்போம், அந்த பக்கம் பார்த்து நிற்போம். அந்த அளவுக்கு அபிஷேகத்தில் நிரம்புவோம். பாருங்கள், ஒரே ஒருத்தர் தான் ஆமேன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களும் எனக்கும் ஒரே வயசு. சரி, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, ஆனாலும் ஆவியானவர் உதவி செய்வார். உட்காருங்க. சோத்திரம். அல்லேலூயா. இதெல்லாம் பத்தாது. அல்லேலூயா. ஏன் பக்கத்து வீட்டில் பிரச்சனை பண்ணுவாங்களா அல்லேலூயா சொன்னால்? அப்படி தான் இருக்காண்ணா? ஏன்னா சில சபையில் சொல்லுவாங்க, பிரச்சனை பண்ணுவாங்க அல்லேலூயா சொன்னால். அல்லேலூயா சொன்னால் சத்தம் பிரச்சனை வரும்னா சொல்ல வேண்டாம். அதுக்கு போல இப்படி பண்ணுங்க. சொல்லுங்க. எதுவும் அதனால நல்லா வாயை திறந்து செய்யுங்க. பிரைஸ் தி லார்ட். அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, கர்த்தர் ஸ்தோத்திரம். என்னுடைய சாட்சியை முதலாவது உங்கள் மத்தியில் சொல்லிவிட்டு, அதன் பிறகு ஆண்டவருடைய என்னுடைய அழைப்பை சொல்லிவிட்டு செய்திக்கு நேராக நாம் கடந்து செல்வோம். என்னுடைய பெயர் ஜான் இருதயராஜ். என்னுடைய தகப்பனாருடைய பெயர் ராமசாமி ஐயர். 1973 என்னுடைய தகப்பனார் ரட்சிக்கப்பட்டார். என்னுடைய தாத்தா பேர் ராமகிருஷ்ண ஐயர். அப்பா ரட்சிக்கப்பட்டாலும் எங்களை ஆண்டவர் ஒரு நீ கிறிஸ்தவனாக இருக்க வேணும்னு எங்கள் அப்பா எங்களை ஃபோர்ஸ் பண்ணலை. பாருங்கள், நிறைய கதை சொல்லுவேன், உங்களுக்கு நிறைய சிரிக்க வைப்பேன். ஓகே, சில கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது. நான் செய்தி கொடுக்கும்போது யார் முதல் கொட்டாய் விடுறாங்களோ அதோடு நிறுத்திடுவேன். யார்? ஏன்னா உங்களுக்கு போர் அடிக்குதுன்னு அர்த்தம் இல்லையா? அல்லேலூயா. ஐயோ, என்ன பாஸ்டர் இவ்வளோ கூச்சப்படுறாங்க? அல்லேலூயா. நான் இது போதும் எனக்கு. இது மாதிரி சொன்னால் போதும். அல்லேலூயா. நான் நிறைய அல்லேலூயா சொல்லுவேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரைஸ் தி லார்ட். அல்லேலூயா. ஏன்னா நான் காலைல எதுவும் சாப்பிடல. அல்லேலூயா நான் நிறைய சொன்னால் தான் எனக்கு பலன் கிடைக்கும். பிரைஸ் தி லார்ட். அல்லேலூயா. ஸோ எங்கள் அப்பா எங்களை கிறிஸ்தவ முறைப்படி வளர்க்கலை. எனக்கு ஒரு தங்கச்சி, ஒரு தம்பி. ஸோ 19 வயசு வரைக்கும் நான் எல்லா மதங்களை குறித்தும் பார்க்க ஆரம்பித்தேன். கிறிஸ்தவ மதம்தான் உண்மையான, கிறிஸ்தவ வழி தான் உண்மையானதுன்னு நான் நம்பலை. நான் அதிகமாக வில்லிவாக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலில் தான் போய் உட்காந்துருப்பேன். என்னுடைய நண்பர்களோடு உட்காந்து நிறைய அந்த இந்துக்களை குறித்ததான காரியங்களே ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருந்தேன். இப்படி நான் இருக்கும்போது என்னுடைய பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் ஃபைனல் இயர் படிக்கும் பொழுது, பொதுவாக மத்தியானம் நான் ஈவினிங் காலேஜில் போனதுனால மத்தியானம் சில சமயம் நான் வேலை செஞ்சுக்கிட்டே படித்தேன். ஐசிஎஃப்பில் ட்ரைனிங் பண்ணிக்கிட்டே படித்தேன். ஸோ மத்தியான டைமில் தூங்குறதுக்கு சில சமயம் டைம் கிடைக்கும். அப்போ எங்கள் வீட்டில் குமுதம், ஆனந்த விகடன் இந்த மாதிரி புக்ஸு தான் படிப்பேன். அப்பா ரட்சிக்கப்பட்டார், அம்மாவும் சர்ச்சுக்கு போவாங்க. ஆனால் 2 பேருமே நீ சர்ச்சுக்கு வரணும், சர்ச்சில் நீ ஒழுங்காக உட்காரணும், கவனிக்கணும், அல்லேலூயா சொல்லணும், இப்படிலாம் எதுவும் சொல்லித்தரல. சொல்லி தந்தால் நம்ம கேட்டிருப்போமா? சத்தியமாக கேட்டிருக்க மாட்டோம். அல்லேலூயா. நான் செய்கிறது தான் கரெக்டுன்னு இருப்போம். அதனால் அவங்கள மரியாதையை காப்பாற்றிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது
என்னுடைய ஃபைனல் இயரில் எந்த புக்கும் கிடைக்கல, குமுத ஆனந்த வீடுன்னு எதுவும் கிடைக்கல. நிறையா ரஜினி படம் பார்ப்பேன். ஸோ எதுவும் கிடைக்காதனால என்ன பண்ணேன், எங்கள் அம்மா வந்து நிறைய கிறிஸ்தவ மிஷினரிகளை குறித்த புக்ஸ் வீட்டில் ஒரு லைப்ரரியே வச்சுருந்தாங்க. ஒரு 300 புக்கு வச்சுருந்தாங்க. நான் உங்கள் எல்லாரையும் ரிக்வெஸ்ட் பண்ணுறேன், நான் போகிற சபைகள் எல்லாம் சொல்கிற விஷயம் என்னென்னா, ஒவ்வொரு சபையிலும் தயவுசெய்து மிஷினரிகளை குறித்ததான ஒரு லைப்ரரி நடத்துங்க. அது ஒன்றும் பெரிய காஸ்ட்லி கிடையாது. ஆளுக்கு ஒரு 100 ரூபாய்க்கு ஒரு புக்கு வாங்கி சபைக்குன்னு கொடுத்தீங்கன்னா அது ஒரு லைப்ரரி ஆகும். எல்லாரும் 300 புக்கு படிக்க முடியாது இல்லையா? ஆளுக்கு ஒரு புக்கு வாங்கினீங்கன்னா அது ஒரு ரிஜிஸ்டர் போட்டு எடுத்துகிட்டு போயிட்டு வாசிங்க மிஷினரிகளை குறித்து. அல்லேலூயா. இன்றைக்கி புக்கு யூடியூபெல்லாம் வந்த பிறகு புக்கு படிக்கிற பழக்கமே போச்சு. எந்த யூடியூப்லேயும் மிஷினரிகளை குறித்ததான காரியங்கள் அதிகமாக இல்லை. நான் நிறையா யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்துட்டேன். ஸோ ஆனால் இஎல்எஸ்லாம் போனீங்கன்னா மிஷினரிகளை குறித்த புக்ஸ் எல்லாம் இருக்குது. அல்லேலூயா, அல்லேலூயா. வேறு வழி கிடையாது. 16வது நூற்றாண்டு 18வது நூற்றாண்டில் வாழ்ந்த மிஷினரிகளை பற்றி படித்து தான் நம்ம ஊழியர்கள் எப்படி இருப்பாங்கன்னு தெரிஞ்சிக்க முடியும். இப்போ இருக்கிற பெந்தகோஸ்தே ஊழியக்காரங்களை பார்த்து ஊழியர்கள் எப்படி இருப்பாங்கன்னு தெரிஞ்சிக்க முடியாது. என்னையும் சேர்த்து சொல்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களை ஒரு கேள்வி கேட்குறேன். இந்த இந்தியாவில் இருக்கிற எந்த ஒரு குக் கிராமத்தில் போனாலும் கிறிஸ்தவ நற்பணி செய்கிறவங்க பேரை சொல்லுன்னு சொன்னால் யார் பேரை சொல்லுவாங்க? கேள்வி புரியுதா இல்லையா? आप लोग தமிழ் जानते हैं क्या? உங்களுக்கு தமிழ் தெரியுமான்னு கேட்குறேன், இல்லை ஹிந்தியில் பேசலாமான்னு கேட்குறேன். தோடா ஹிந்தி மாலுமே. சரி, நான் கேட்குறேன் திருப்பி, எந்த குக்கிராமத்தில் போனாலும் உங்களுக்கு தெரிஞ்ச ஓகே நற்பணி செய்த ஒரு கிறிஸ்தவர் பேரை சொல்லுங்கன்னு கேட்டால் யார் பேரை சொல்லுவாங்க? யார் பேர்? யார் பேர்? அன்னை தெரேசா. ஓகே, நல்லா கவனிங்க. யார் அன்னை தெரேசா? செக்கோஸ்லோவேக்கியாவில் பிறந்தவங்க. 87 வயசு வரைக்கும் ஊழியம் செஞ்சவங்க. செஞ்சு செத்து போய் 30 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. ஆனால் இன்றைக்கும் அவங்க பேரை இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு முக்குலேயும் சொல்கிறாங்க இல்லையா? கரெக்டாக. இப்போ கூட பார்த்தீங்கன்னா உதவி செய்கிறவங்கள பார்த்தா பெரிய இந்த அம்மா மதர் தெரேசான்னு சொல்லுவாங்க. இப்போது நான் மதர் தெரேசாவை குறித்து புகழ்ந்து பேச வரல. அன்னை தெரேசாக்கு பிறகு பேர் சொல்லும்படியாய் நற்பணி செய்கிற ஒரு பெந்தகோஸ்தே ஊழியக்காரனும் உருவாகவில்லை. இதுதான் அசிங்கப்பட வேண்டிய விஷயம். ஏன் பாஸ்டர் மோகன் சொல்ல மாட்டேங்கிறாங்க? ஏன் சாம் செல்லதுரை சொல்ல மாட்டேங்கிறாங்க? நான் யாருக்கும் விரோதியெல்லாம் கிடையாது. சாம் செல்லதுரை ஐயா சர்ச்சை நான் தான் ஏசி பண்ணேன். புரியுதுங்களா நான் பேசுகிறது? புரியுதுங்களா? ஐயா எக்ஸாம்பிளாக கூட சிஎஸ்ஐ சபையில் நடக்கிற ஒரு காரியத்தை சொல்கிறாரு. ஏன் சொல்லலைன்னா, இன்றைக்கி கிறிஸ்தவர்கள் என்றால் சவுண்டு பார்ட்டின்னு பேர் வாங்கிட்டோம். எச்சகையில் கூட ஐயா தெரு பிரசங்கம் பண்ண போகிறேன்னு சொன்னோன்னே சத்தியமாக நான் ஆச்சரியப்பட்டேன். ஏன்னா நான் என் வாலிப நாட்களில் 18 வயசில் நான் ரட்சிக்கப்பட்ட நாட்களில் இந்த தண்ணி பிடிப்பாங்க தெரியுமா, மெட்ரோ வாட்டர் வந்து பிடிப்பாங்க தெரியுமா, அங்கே போய் நின்றுட்டு நானும் இன்னொரு பிரதரும் போய் நின்றுக்கிட்டு அவர் சொல்லுவார் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, நான் பக்கத்தில் நின்றுட்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் பாவங்களை மன்னிக்க இந்த பூமிக்கு வந்தார், இப்படி நாங்கள் சொல்லுவோம். எப்போ? வாலிப 21 வயசில். அல்லேலூயா. நீங்கள் சபையிலேயே வெக்கப்படுறீங்க அல்லேலூயா சொல்கிறதுக்கு. தெரு பிரசங்கம் பண்ணுறீங்க அப்படின்னா உண்மையாக சொல்கிறேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட திருச்சபை, உண்மையான திருச்சபை. அல்லேலூயா, அல்லேலூயா. ஸோ என்னுடைய 21வது வயசில் எனக்கு குமுத ஆனந்த விகடனை தான் கிடச்சிது. வேறு புக்கு இல்லாமல் எங்கள் அம்மா சொன்னாங்க. எங்கள் அம்மா வாங்கி வச்ச புக்கு தேடினேன். எல்லாம் பெரிய பெரிய புக்கு, மோட்ச பிரயாணம் அப்படி இப்படின்னு இருந்துச்சு. அப்போ இருக்கிறதுல சின்ன புக்கு தேடினேன் இல்லையா. போர் அடிக்கும்ல, ஏசப்பானா போர் அடிக்கும், மொக்கையாக இருக்கும். இதே இந்த டைமில் உட்காந்து விஜய் டிவி பார்த்தா சூப்பராக இருக்கும்.
ஸோ நான் என்ன பண்ணேன், அப்போ விஜய் இல்லை, பொதிகை டிவி தான், அந்த இருக்கிறதுலே சின்ன புக்கு ஜீவ வார்த்தைகள் அப்படின்னு ஒரு புக்கு இருந்துச்சு. என்ன புக்கு? ஆமாம், இத்தினூண்டு ட்ராக்டு. அந்த ட்ராக்டில் என்ன விசேஷம்னா, ஆதி ஆகமத்திலேருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் எல்லா வசனங்களும் வெறும் பைபிள் வசனத்திலே எழுதியிருப்பாங்க. தேவன் பூமியை எப்படி உருவாக்குனாரு, இப்படி பண்ணார், இப்படி பண்ணார், இப்படி பண்ணார். அந்த ட்ராக்ட் இன்றைக்கும் இருக்குது. அதை நான் படிக்க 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 ஆண்டவர் என்னோடு அன்பாய் பேசலை, ஆண்டவர் என்னோடு இடைப்பட ஆரம்பித்தார். என்ன தெரியுமா சொன்னார்? இப்போ நீங்களாம் ரட்சிக்கப்பட்டிருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். நீங்களாம் எப்படி ரட்சிக்கப்பட்டிருப்பீங்கன்ற அனுபவத்தை நான் இப்போ கேட்டால் நீங்கள் சொல்லுவீங்கன்னு விசுவாசிக்கிறேன். என்ன எப்படி ரட்சித்தாருன்னா, ஆண்டவர் சொன்னார், இன்றைக்கு நீ உன் ஆத்துமாவை எனக்கு ஒப்பு கொடுக்காவிட்டால் இதோடு உன்னுடைய மரண நாளிலோ அல்லது நியாய தீர்ப்பு நாளில் தான் சந்திப்பேன்னாரு. இதுதான் வார்னிங் கொடுத்து தான் என்னை கூப்பிட்டாரு. அன்பாலாம் இயேசு டிஜிஎஸ் தினகரன் பாடின மாதிரிலாம் பாடல. இன்னைக்கு நீ ஒப்பு கொடுக்கலன்னா இதோட உனக்கு சங்கு சத்தம் கேட்கும்போது தான் உன்னை நான் பார்ப்பேன்னு சொல்லிட்டாரு. என்னை அறியாமல் ஒரு பயம் வந்துச்சு. உடனே முழங்கால் படிக்கிட்டு, ஏதோ பெரிய வெளிச்சம் என் ரூம்குள்ளே வந்துச்சு அப்படிலாம் ஒன்றும் இல்லை. முழங்கால் படிக்கிட்டு, ஆண்டவரே என் பாவங்களை அறிக்கை செய்து நான் விட்டு விடுகிறேன்னு சொல்லிட்டு ஒப்பு கொடுத்தேன். அன்றைக்கி நான் ரட்சிக்கப்பட்டேன். ரட்சிக்கப்பட்ட 2வது வாரத்தில் இருந்து ஆண்டவர் என்னை ஊழியத்தில் பயன்படுத்த ஆரம்பித்தார். அல்லேலூயா. நான் ஏர் கண்டிஷனிங் ஃபீல்டு, இதுதான் என்னுடைய மெயின் பிஸ்னஸ்ஸு. இதனுடைய டீலராக தான் இருக்கேன். நான் ஏர் கண்டிஷனிங் இண்டஸ்ட்ரியில் ஒரு அப்ரண்டிஸ்ஷிப்பாக ஆரம்பித்தேன். ட்ரெயினி, டெக்னீஷியன், சூப்பர்வைசர், இன்ஸ்ட்ரக்டர், கல்ஃபில் சவுதி அரேபியாவில் ப்ராஜெக்ட் கோஆர்டினேட்டர், பிஸ்னஸ் சென்டர் மேனேஜர், பிரான்ச் மேனேஜர், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் மேனேஜர், ரீஜனல் மேனேஜர், ஜென்ரல் மேனேஜர் வரைக்கும் 13 கம்பெனியில் வேலை செஞ்சேன். அந்த 13 கம்பெனியில் வேலை செஞ்சு ஜென்ரல் மேனேஜர் போஸ்ட்லேருந்து வைஸ் பிரசிடெண்ட்டாக நான் ப்ரொமோட் ஆகிற சமயத்தில் ஆண்டவர் என்னை முழு நேர ஊழியத்துக்கு கூப்பிட்டார். ஏன் இவ்வளோ சோகமாக இருக்கிறேன்? அல்லேலூயா. ஸோ முழு நேரம் என்னதாம்மா கூப்பிட்டார், உங்களை கூப்பிடல, அதனால் நீங்கள் சந்தோஷமாக சொல்லலாம். அல்லேலூயா. முழு நேர ஊழியத்துக்கு கூப்பிட்டார். கூப்பிடும்போது ஒரே ஒரு கண்டிஷன் போட்டார். 2 கண்டிஷன் போட்டார். 1, யார்கிட்டையும் காணிக்கை வாங்கக்கூடாது. 2, உன் பேர் எந்த போஸ்டர்லேயோ எந்த பேனர்லேயும் வரக்கூடாது. இதுதான் கண்டிஷனு. இது யோவான் ஸ்நானகனுக்கு கொடுக்கப்பட்ட அழைப்பு. அல்லேலூயா, அல்லேலூயா. நீ எங்கே ஊழியம் செஞ்சாலும் அந்த இடத்துல உன்னை ஜனங்க மறந்துடுவாங்க. ஒரு முறை நீ ஒரு இடத்துல போய் பிரசங்கம் பண்ணால் அடுத்த முறை சத்தியமாக உன்னை கூப்பிட மாட்டாங்க. அப்போது இந்த சர்ச்சுக்கு தான் நான் உங்களை நான் சந்திக்கிற முதலும் கடைசியும், புரியுதுங்களா? இதோட நான் நியாய தீர்ப்பு நாளில் தான் உங்களை பார்ப்பேன். இதுதான் என்னை அழைப்பு. வித்தியாசமாக இல்லை இது. ஆண்டவரே, யார்கிட்டையும் காசு வாங்காமல் ஊழியம் செய்யணும்னு சொன்னால் வயிற்றுக்கு என்ன பண்ணுறது, 2 பொம்பளை பிள்ளைங்க அப்படின்னும் போது தான் ப்ளூ ஸ்டாரோடைய டீலர்ஷிப்பை ஆரம்பித்தேன். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ எப்படி பிரதர் நீங்கள் ஃபுல் டைம் சொல்கிறீங்க? கேட்க தோணுதா? எப்படி முழு நேரம்னு சொல்கிறீங்க வேலை செஞ்சுக்கிட்டு? எப்படி முழு நேரம்னா, இப்போது ஐயா என்னை கூப்பிட்டு, ஐயா திங்கக்கிழமை ஒரு இடத்துல மெசேஜ் கொடுக்கணும் வாங்க அப்படின்னா, திங்கக்கிழமை காலைல 9:30 மணிக்கு வாங்கன்னா 9:30 மணிக்கு போய் அங்கே நின்றுவேன். அதே டைமில் இன்னொரு கஸ்டமர் எனக்கு ஃபோன் பண்ணி 9:30 மணிக்கு வா, உனக்கு 50 லட்சம் ரூபாய் ஆர்டர் தரேன்னா போக மாட்டேன். என்னுடைய முழு நேரமும் ஊழியந்தான். அதில் மிச்சம் மீதி டைம் இருந்தால் பவுல் அப்போஸ்தலன் எப்படி கூடார தொழில் செஞ்சு நான் ஒரு வேளை சாப்பாடு கூட நான் ஓசியில் சாப்பிட்டதில்லைன்னு சொல்லியிருக்கிறார் பைபிளில். இங்கே பார்த்துருக்கீங்களா? சோத்திரம், அல்லேலூயா. அந்த மாதிரி என் வாழ்க்கையை ஆரம்பித்தேன். கர்த்தருடைய கிருபையில் என்னுடைய ஆர்கனைசேஷனில் 40 பேர் வேலை செய்கிறாங்க. 6 லட்சம் ரூபாய் சம்பளம் மட்டும் தரேன். கடன் கிடையாது. 27 லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டு ஏர் கண்டிஷனிங் பண்ணியிருக்கிறேன். நான் தேவனுடைய வேலையை செய்வதனால் முடிங்க, தேவன் என்னுடைய பிஸ்னஸை அவர் பார்த்துக்கிறாரு. இது ரகசியம். இதெல்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுத்தா புரியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. சென்னையில் மட்டும் 6 வீடு வச்சுருக்கேன்.
இது வரைக்கும் 8-9 கார் வாங்க கர்த்தர் கிருபை செஞ்சுருக்கிறார். எதுக்காக நான் ஜெபம் பண்ணதும் இல்லை, எதுக்காக நான் ஏங்கினதும் கிடையாது, எதையும் நான் எதிர்பார்த்ததும் கிடையாது. என் தேவைகளை, அவர் தேவைகளை நான் சந்தித்தால் என் தேவைகளை அவர் சந்திப்பார். இதுக்கு நான் ஜீவனுள்ள சாட்சி. எனக்கு இண்டஸ் பேங்க்கில் அக்கௌண்ட் இருக்குது, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் அக்கௌண்ட் இருக்குது. என் அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருக்குன்றது எனக்கு குத்து மதிப்பாக தான் தெரியுமே தவிர என் அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருக்குன்னு எனக்கு அக்யூரேட்டாக தெரியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதக்காரன் சொல்கிறான், இளைஞனாக இருந்தேன், சொல்லி முடிங்க, முதிர் வயதுள்ளவனும். நான் வசனம்லாம் எடுக்க மாட்டேன், படிக்க மாட்டேன், நான் அப்படியே சொல்லுவேன். ஓகே, 5 அப்பம் 2 மீன், அற்புதம், பைபிளில் எங்கே இருக்குது எடுங்கன்னு உங்களை தான் சொல்லுவேன். இவ்வளோ நாள் வரீங்கல்ல சர்ச்சுக்கு, அல்லேலூயா. இன்னும் உங்களுக்கு மத்தேயு 14-15 சொல்ல மாட்டேன். சரி கவனிங்க, இளைஞனாக இருந்தேன். எத்தனை பேர் சொல்கிறீங்க, எத்தனை பேர் வாயில் ஆக்ஷன் கொடுக்குறீங்கன்னு நான் பார்க்குறேன். முதிர் வயதுள்ளவனுமானேன், அப்புறம் ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அவன் பிள்ளைகள் பிச்சை எடுத்ததையும் அப்பத்துக்கு இறந்து திரிந்ததையும் நான் கண்டது இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. 2 வசனத்தை கொடுத்து ஆண்டவர் என்னை கூப்பிட்டாரு. 2 செக்கு, பிளாங்க் செக்கு. ஒரு வசனம், இந்த வசனம், இது ஒரு செக்கு. எப்போ போனாலும் ஆண்டவர்கிட்ட நிற்பேன். ஆண்டவர் என்ன சொன்னீர்? என் பிள்ளைங்க பிச்சை எடுக்காதுன்னு சொன்னீர், நான் கைவிடப்பட மாட்டேன்னு சொன்னீர். இவ்வளோதான். அடுத்து இன்னொரு செக்கு கொடுத்தாரு. எடுங்க பார்க்கலாம். மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல. எடுங்க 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 எடுங்க. பைபிள்லாம் எடுத்துகிட்டு வரையலா? திறங்கம்மா, பைபிளை திறந்து பாருங்கம்மா, எங்கே இருக்குமா பைபிளா? மத்தேயு பழைய ஏற்பாட்டில் சகரியாவுக்கு முன்னாடி இருக்கான்னு பாருங்க. 4ஆம் அதிகாரம் படிங்க. அவர் பிரதியுத்தரமாக, மனுஷன் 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 சப்பாத்தி, பிரியாணி, கூட்டு பொரியல் என்கிற அப்பத்தினால் மாத்திரமல்ல, இந்த மேடையில் இப்பொழுது நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய வாயில் இருந்து புறப்படுகிற ஒவ்வொரு பைபிளில் இருக்கிற வசனத்தினாலும் பிழைப்பான். ஒவ்வொரு வசனமும் ஒரு பிளாங்க் செக்கு. அதனால தான் பிசாசு உங்களை பைபிள் படிக்க விடமாட்டான். ஏன்னா நம்ம கடைசி வரைக்கும் அம்மா தாயேன்னு தான் இருந்தாகணும், இஎம்ஐ கட்டி தான் ஆகணும். இன்றைக்கும் ஒரு பைக் வாங்கணுன்னா கூட கடன் தான் போய் ஆகணும், ஒரு வீடு வாங்கணுன்னாலும் இஎம்ஐ தான் போய் ஆகணும். இந்த நிலைமையில் தானே சபை இருக்குது. காரணம் என்ன? பைபிள் கூரை மேலே இருக்குது. பிசாசுக்கு நல்லா தெரியும், உன்னை என்ன செஞ்சால் நீ விளங்க மாட்ட, என்ன செஞ்சால் தரித்திரம் உன் வீட்டை விட்டு போகாது, என்ன செஞ்சால் உன் வீட்டில் எப்பப்பாரு போராட்டம் இருக்குன்னு பிசாசுக்கு தெரியும். அதில் மிக முக்கியமான விஷயம், பைபிள் வாசிப்பதை அவன் நிறுத்துவான். நீங்களாம் நல்ல பிள்ளைங்களா கெட்ட பிள்ளைங்களா? நல்ல பிள்ளைங்க. பொய் சொல்லுவீங்களா உண்மை சொல்லுவீங்களா? முதல் கோட்டாய் வந்துடுச்சு. அல்லேலூயா, அல்லேலூயா. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி சொல்லிடலாமா? சரி, கொட்டாய் வந்தால் அவங்க துப்பட்டா அடி வாயில் சுற்றிக்கிட்டு காது வழியாக விடுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. பொய் சொல்லுவீங்களா உண்மையை சொல்லுவீங்களா? காலையில் இன்றைக்கி நான் எந்திரிச்சு 3 அதிகாரம் படிச்சுட்டு பைபிள் சர்ச்சுக்கு வந்திருக்கேன்னு சொன்னவங்க மட்டும் கை தூக்குங்க. ஒரு நாளைக்கு 3 அதிகாரம் படித்தா 1 வருஷத்தில் பைபிளை முடிச்சிடலாம், தெரியுமா? தெரியும். இந்த 3 அதிகாரம் கூட படிக்காமல் நீ கிறிஸ்தவனாக இருந்து யாருக்கு என்ன பயன்? நீ ஒரு ஐரா பிறந்தா காலைல காயத்ரி ஜபம் சொல்லியிருக்கணும், நீ ஒரு முஸ்லீமாக பிறந்தா தொழுகைக்கு போயிருக்கணும். நீ கிறிஸ்தவனாக இருந்தால் பல்லு கூட தேய்க்காமல் வந்து சர்ச்சில் உட்காரலாம். ஏன் 3 அதிகாரம் உங்களால் படிக்க முடியல? ஏன்னா நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்கிற விருப்பம் உங்களுக்கே இல்லை. நீங்கள் நினைக்கிறீங்க பைபிள்லாம் படித்து அவனா ஆசீர்வாதமாக இருப்பானா? 2 வசனம்ப்பா, 150 கோடி ரூபாய் பிஸ்னஸ் பண்ணியிருக்கேன் நான். சும்மா ஏதோ காமெடியெலாம் பண்ண வரல. 2 வசனம். ஆண்டவர்கிட்ட கேட்டேன், எனக்கு ஞானத்தை கொடுத்தாரு, கிருபையை கொடுத்தாரு. இன்றைக்கும் 50 ப்ராஜெக்ட் எங்களுக்கு ஆன்கோயிங் போயின்னு இருக்கு. பட் நான் ஆஃபீஸுக்கு போகிறது மாதத்துக்கு 2 மணி நேரம் போனால் பெரிய விஷயம். அல்லேலூயா. ஏதோ கதை அடிக்கிறாரு அப்படின்னு நினைக்கிறீங்க. நாளைக்கே வாங்க, கோல்டன் ஜார்ஜ் நகர் முகப்பேரில் தான் என் ஆஃபீஸு காட்டுறேன், கர்த்தர் என்னை எப்படி வச்சுருக்கிறாருன்னு. அல்லேலூயா.
இன்னும் நீ வீட்டு வேலை செஞ்சு தான் சம்பாதிக்கிற, இன்னும் வீட்டு வேலை செஞ்சு தான் உன் குடும்பத்தை காப்பாற்றுற, இன்னும் நீ செக்யூரிட்டி வேலை செஞ்சு தான் குடும்பத்தை காப்பாற்றுற. நான் எப்போ தான் ஆசீர்வதிக்கப்பட முடியும்னு கேட்குறியா? நான் சொல்கிறேன், பைபிள் எல்லாம் படிக்க முடியலனாலும் புதிய ஏற்பாடையாவது படிங்க. ஒவ்வொரு வசனத்தையும் மேலேயும் கையை வச்சு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, இது உண்மையானால் என் வாழ்க்கையில் இது நடக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. எங்கள் தாத்தா சாகும் பொழுது எங்கள் அம்மாவுடைய அப்பா செத்தது ரொம்ப சின்ன வயசில், நாங்கள்லாம் பார்த்ததில்ல. எங்கள் தாத்தா சாகும்போது அவர் பர்ஸில் 25 காசு, ஓகே, 4-5 கடங்காரனோட சீட்டு, இது வச்சு தான் செத்தார். நாங்கள் பேர பிள்ளைங்க, நான், என் தம்பி, என் தங்கச்சி. என் தம்பி வந்து டாக்டரேட் இன் மேக்ஸு. நான் எதுவும் சும்மா உங்களை உற்சாகப்படுத்த சொல்கிறேன், தயவுசெய்து நம்புங்க. எனக்கு எந்த ஆதாயத்தினாலே நான் சொல்லலை. பிஎஸ்சி மேக்ஸு, எம்எஸ்சி மேக்ஸு, பிஎட், எம்எட், எம்ஃபில், டாக்டரேட் இன் மேக்ஸு. நான் ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கேன். என் தங்கச்சியோட முதல் பையன் ஐஃபோன் தெரியுமா, அந்த R&D டிபார்ட்மெண்ட்டில் யூஎஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கான். எங்கள் தாத்தா சாகும்போது வச்சுட்டு போன சொத்து எவ்வளோ 25 காசு. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போது ஒரே தலைமுறையில் எங்களை இவ்வளோ ஆசீர்வாதமாய் மாற்றியதற்கு காரணம் என்ன? 2 வசனம். அல்லேலூயா, அல்லேலூயா. புரியுதுங்களா நான் சொல்கிறது? உங்கள் பிள்ளைங்க ஆசீர்வதிக்கப்படணும்னா நீங்கள் பைபிளை வாசிக்கணும். அந்த பைபிளை வாசித்து அந்த வசனத்தை வச்சு ஜெபிக்கணும். ஆவியானவர் சொல்கிறதுனால சொல்கிறேன். சத்திய வசனம் உன் இருதயத்தில் எவ்வளவு ஃபில்லப் ஆகிருக்கோ அவ்வளவு நீ ஆசீர்வதிக்கப்பட முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனால் பிசாசு உங்களை நிச்சயமாக அனுமதிக்க மாட்டான். அல்லேலூயா. இன்றைக்கி வர வேண்டிய நிறைய பேர் வந்திருக்க மாட்டாங்க, கரெக்டாக? ஏன்னா அவனுக்கு தெரியும் இன்றைக்கி சொல்லப்படுகிற பிரசங்கத்தினால வராதவங்க ஆசீர்வதிக்கப்பட முடியும்னு உங்களை விட அவனுக்கு தெரியும். அதனால் தடுத்து நிறுத்தியிருப்பான். அவங்கள கேட்டு பாருங்கள், ஃபோன் பண்ணி, ஏன் பிரதர் வரல சர்ச்சுக்கு, என்ன சொல்லுவாங்க? சிஎம் ஸ்டாலினோட உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறேன் பிரதர், அப்புறம் கூப்பிட்டுமா நான் சொல்லுவாங்க? என்ன பண்ணிகிட்ருப்பாங்க? இப்போ என்ன பண்ணிகிட்ருப்பாங்க? ஆனால் உங்களை கர்த்தர் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கிறார் பாருங்கள். நீங்கள் வரல, உங்களை அவர் அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஸோ என்னுடைய 21வது வயசில் நான் ரட்சிக்கப்பட்டேன். கர்த்தர் என்னை 13 ஆர்கனைசேஷனில் நடத்தினார். இன்றைக்கும் ஆண்டவர் என்னை நடத்தி கொண்டிருக்கிறார். இதுதான் என்னுடைய சாட்சி. நான் அபிஷேகம் பெற்றது MPA என்கிறதான சர்ச்சில் அபிஷேகம் பெற்றேன். அதெல்லாம் ரொம்ப பெரிய சாட்சி. இப்போ என்னுடைய ஊழியம், இதுக்கு முன்னாடி 2 வருஷத்துக்கு முன்னாடி கர்த்தர் என்னை அநேக குட்டி சபைகளை, இப்போ உங்களை மாதிரி சின்ன சின்ன சபைகளை வந்து கஷ்டப்படுற ஊழியக்காரர்களோடு நான் சேர்ந்து அவங்களுக்கு உதவி செஞ்சு அந்த சபைகளை கட்டுவதற்கு நான் அவங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கிறேன். அவங்க கூட ரோட்டில் போய் ஊழியம் பண்ணுவேன், எல்லாம் பண்ணுவேன். அந்த மாதிரி ஒரு 30 சபைகளை கட்ட கர்த்தர் என்னை பயன்படுத்தினார். அல்லேலூயா. ஆனால் அந்த 30 பேருக்கும் இன்றைக்கி ஃபோன் பண்ணிங்கன்னா, ஜான் பிரதரா அவர் யாருன்னு எனக்கு தெரியாதுன்னாரு. ஒரு ஊழியக்காரருக்கு வந்து கண்டினியூவாக ஆண்டவர் என்னை 3 வருஷம் சப்போர்ட் பண்ண சொன்னார். 31ஆம் தேதி கரெக்டாக அவருக்கு காணிக்க அனுப்பிச்சிடுவேன். ஓகே, அப்படி 31ஆம் தேதி மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா 1ஆம் தேதி அவர்கிட்ட கால் வந்துடும். அண்ணா நல்லா இருக்கீங்களாண்ணா, எப்படிண்ணா இருக்கிறீங்க அப்படின்னே புரிஞ்சுப்பேன். தம்பி இன்னும் ஒரு 1 ஹவரில் அனுப்பிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லுவேன். ஆண்டவர் என்கிட்ட சொன்னார், நீ 3 வருஷம் கண்டினியூவாக அனுப்பிச்சிட்ருக்கிற, என்றைக்கு நீ காணிக்க அனுப்புவதை நிறுத்துறியோ அன்றைக்கே உன் ஃபோன் நம்பரை டெலீட் பண்ணிவிடுவாருன்னு சொன்னார். உண்மையாக நடந்தது என் லைஃப்பில். அவர் பேர் ராஜேந்திரன், இங்கே தான் இருக்கிறார், சென்னையில் தான். கரெக்டாக நிறுத்தினேன். இன்னிய வரைக்கும் என்றைக்கு நிறுத்தி கிட்டத்தட்ட 10 வருஷம் ஆச்சு. இன்னிய வரைக்கும் ஜான் அண்ணன் அப்படிங்கிற ஒரு பேரே அவருக்கு ஞாபகம் இல்லை, டெலீட் ஆகிட்டேன் நான். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனால் ஆண்டவர் நன்றி உள்ளவர். அல்லேலூயா. நம்ம யாருக்கு செய்கிறோம்? கர்த்தருக்கு செய்கிறோம். பிரைஸ் தி லார்ட். அப்படி ஒரு இது பண்ணும்போது நிறைய பிரசங்கம் போய் பண்ணியிருக்கேன். ஒரு 3000 பிரசங்கத்துக்கு மேலே நான் பண்ணியிருக்கிறேன். நேற்று கூட ஜோஷுவா பிரதர் என்னை பார்த்து கேட்டார், நான் ஒரு 3 சர்ச்சு அவர் சொல்லி, ஜோஷுவா பிரதரை எனக்கு ஒரு மாதமாக தான் தெரியும். எப்படி தெரியுன்றதும் ஒரு சாட்சி. என் கம்பெனியில் வேலை செய்கிற ஒரு பையன் எனக்கு தெரியாமல் ஜோஷுவாவுடைய வீட்டில் இருக்கிற ஏசியை சர்வீஸ் பண்ண ஒரு சண்டே போயிருக்கான்.
அப்போது ஜோஷுவா பிரதர் அவர்கிட்ட சொல்லியிருக்கிறாரு, சர்வீஸ் பண்ணுறியே, இயேசுவை பற்றி சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாரு. அப்போ அவன் சொல்லியிருக்கிறான், அவன் பேர் கணபதி. அவன் சொல்லியிருக்கிறான், எங்கள் ஓனரும் இப்படி நிறையா இயேசுவை பற்றி சொல்லுவாருன்னு கேள்விப்பட்டிருக்கிறேன், நிறைய ஜெபம் பண்ணுவாருன்னெலாம் கேள்விப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு அவன் சொல்லியிருக்கிறான். அப்போ தான் அவர் வந்து, அப்படியா, யார் உங்கள் ஓனருன்னு கேட்டுட்டு என் நம்பரை வாங்கி அதுக்கப்புறம் என்கிட்ட பேசி, அதுக்கப்புறம் நான் என்னுடைய விஷனை பற்றிலாம் சொல்லி, அதுக்கப்புறம் ஏன்னா ஆண்டவர் தான் சொல்லிட்டார்ல, இந்த டிஜிட்டல் பேனரில் போஸ்டரில் எதுலேயுமே உன் பேர் வரக்கூடாதுன்ட்டார்ல. அல்லேலூயா. ஆனால் நான் யாருன்னு யாருக்குமே தெரியாது. அப்போ ஜோஷுவா கேட்டார், ஏன் இவ்வளோ நாள் நீங்கள் யாருன்னு யாருக்குமே தெரில? தெரிய வேண்டான்றது தான் என்னுடைய அழைப்பே. நீர் பெருகவும், நீ எவ்வளோ வல்லமையாக பயன்படுத்தப்படுறியோ, மரித்தவனை உயிரோடு எழுப்புற ஊழியக்காரனாக இருக்கலாம், நீ எவ்வளோ வல்லமையாக பயன்படுத்தப்பட நீ யாருன்னே மக்களுக்கு தெரியக்கூடாது. அல்லேலூயா. புரியுதுங்களா? பேதுரு சர்ச்சுக்கு நடந்து போயிட்டு இருக்கும்போது அவருடைய ட்ரெஸ்ஸு படாதா அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ பேர் ரோட்டில் படுத்து கிடப்பாங்க. கரெக்டா? அல்லேலூயா. ஆனால் பேதுரு வருகிறார், ரெவரண்ட் பீட்டர் அப்படின்னு ஒட்டியிருந்தானுங்க போஸ்டரு. நான் கேட்பேன், ஏன்பா அந்த பிஷப்புன்னு சொல்கிறீங்களே, அவருக்கும் பாஸ்டருக்கும் என்னப்பா வித்தியாசம்? ஒன்றும் இல்லை, பெரிய தொப்பை இருந்தால் பிஷப்பு, கொஞ்சம் சின்ன தொப்பை இருந்தால் பாஸ்டரு, அந்த தொப்பைக்கு மேலே பெரிய சிலுவை தொங்கன்னா பிஷப்பு, கையில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாம் வச்சா. ஐ டோன்ட் நோ. ஓகே, நாங்கள் பார்த்து ரட்சிக்கப்படும் போது சுந்தரம்னு ஒரு பாஸ்டர் இருந்தார், கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏசிஏன்னு ஒரு சபை, கேள்விப்பட்டிருக்கீங்களா? இன்றைக்கி அந்த ஏசி எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். இந்த பாஸ்டர் சுந்தரம் என்ன பண்ணுவார், அவரை பற்றி நான் ரட்சிக்கப்படும் போது, நான் மெத்தடிஸ்டில் போயிட்டு ரட்சிக்கப்படும் போது அவரை பற்றி கேள்விப்படும் போது என்ன தெரியுமா கேள்விப்பட்டோம்? பாஸ்டர் சுந்தரம் ஒரு நாளைக்கு 12 மணி நேரம் நெடுமுழங்காலில் நிற்பார், நின்று ஜெபிப்பார். அப்படி அவர் ஜெபித்து அவர் முழங்காலில் இருக்கிற சதை என்னாச்சு, பக்கா மாறி அந்த பக்குங்களை ஒரு பாட்டிலில் சேர்த்து வச்சுருப்பாருன்னு சொல்லி தான் நாங்கள் கேள்விப்பட்டோம். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு நான் கேள்விப்படுறது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. எதுக்கு பாவம் அதெல்லாம் சொல்லிவிட்டு உங்களை கஷ்டப்படுத்தணும்? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஸோ இப்படியாக ஆண்டவர் என்னை ரட்சித்து என்னை அழைத்து கொண்டு வந்தார். இப்போ சமீபத்தில் என்ன சொல்லிட்டாரு, இந்த ஆசீர்வாத பிரசங்கம், வாளாக்காமல் தலையாக்குவேன், கீழாக்காமல் மேலாக்குவேன், அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி, இதெல்லாம் போதும் ராஜா நீ பேசினது. அல்லேலூயா. நான் வரப்போகிற நாட்கள், அல்லேலூயா, இதோ நான் சீக்கிரமாய் வரப்போகிறேன், டைம் முடிய போகுது. இதுக்கு 1000 எக்ஸாம்பிள் உலகத்தான் கொடுக்குறான். உக்ரைன் வார், ஸ்ரீலங்காவில் இருக்கிற பஞ்சம், இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. அல்லேலூயா, அல்லேலூயா. மத்திய 23, 24, 25 வீட்டில் படித்து பாருங்கள், அதில் இருக்கிற எல்லா அடையாளங்களும் நடக்குது. இப்போ நீ போயிட்டு வந்து யாரையும் ஆசீர்வதித்து ஒன்றும் பண்ண போகிறதில்ல. அதுக்கு லாஜிக்கலாக ஒன்று சொன்னார், ஒரு காமெடியான ஸ்டோரி சொல்லட்டுமா? ஒரு ஊழியக்காரர், பெரிய ஊழியக்காரர், இன்றைக்கும் அவர் ரொம்ப ஃபேமஸ். ஓகே, பயங்கர ஃபேமஸான ஊழியக்காரர். யாருன்னு நீங்களே கண்டுபிடிப்பீங்க பாருங்க நான் சொல்லும்போது. ராத்திரி யூடியூப்பில் ஒரு பிரசங்கம் பண்ணுறாரு, இதோ இயேசு கிறிஸ்து வரப்போகிறார், ஓகே, இப்பொழுதே நீ ஆயத்தமா அப்படின்னு சொல்கிறாரு. ஓகே, நானும் அதை கேட்டு, ஆமாம் ஆண்டவர் வரப்போகிறார், நம்ம இன்னும் பரிசுத்தமாக இருக்கணும், இன்னும் நீதி செய்யணும் அப்படின்னு ஒப்பு கொடுத்து எல்லாம் பண்ணேன். அதே ஊழியக்காரர் காலங்காத்தால் யூடியூப்பில் 6 மணிக்கு வருவார், 3 நிமிஷம். கண்டுபிடிச்சிட்டிங்க சில பேர், ஸ்மைல் பண்ணுறீங்க. அவர் அந்த 3 நிமிஷம் யூடியூப்பில் சொல்கிறாரு, எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, உங்களுக்கு பின்னாக நீங்கள் பார்க்கிறீர்களே, இதுதான் சோ அண்ட் சோவுடைய அலுவலகம், இங்கே இத்தனை அறைகள் இருக்கிறது, இங்கு நீர்வீழ்ச்சி இருக்கிறது, இங்கு தோட்டங்கள் இருக்கிறது, இங்கே நீங்கள் வந்து தேசத்துக்காக ஜெபிக்கலாம், எக்ஸட்ரா எக்ஸட்ரான்னு காட்டுறாரு. ஓகே, அது கட்டுறதுக்கு எவ்வளோ ஆயிருக்கும்? ஒரு 50 கோடி. நம்ம எவ்வளோ கேனையனுங்கன்றதை நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இப்போது ராத்திரி என்ன சொல்கிறாரு, தோ வரப்போகிறாரு, காலில் என்னத்தை காட்டுறாரு, 150 கோடி ரூபா ப்ராஜெக்டை காட்டுறாரு. இப்போ நான் கேட்குறேன், ஒரு வேளை பிரதர் நீங்கள் பிரசங்கம் பண்ண மாதிரியே ராத்திரி இயேசு கிறிஸ்து வந்தால் என்ன நடக்கும்? இயேசு வந்தா கொஞ்சம் சொல்லுங்களேன்.
காதார கேட்குறேன், எல்லாரும் சொல்லுங்களேன். இல்லைம்மா, இயேசு வந்தால் என்ன நடக்கும்? எல்லாத்தையும் விட்டு போவோம், ஓகே. இயேசு வந்தால் என்ன நடக்கும்? பிரதானமான விஷயம் நான் எடுத்துக்கொள்ளப்படுவேன்னு சொல்லுங்களேம்மா. சொல்லுங்க, சந்தேகப்படுறீங்களாம்மா? கன்ஃபார்ம்டாக போவீங்களா? அல்லேலூயா, அல்லேலூயா. நாம் எல்லாரும் எடுத்துக்கொள்ளப்பட போகிறோம், கரெக்டா? முதல்ல அது தெரியணும். அப்படி எடுத்துக்கொள்ளப்பட்டால் இவரும் எடுத்துக்கொள்ளப்படுவாரா இல்லையா? எடுத்துக்கொள்ளப்படுவார். நம்பலாம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போது நீ கட்டின இவ்வளோ பெரிய ஆஃபீஸையும் யாருக்கு விட்டு போக போகிற? பிஜேபிக்கு. கரெக்டா? கரெக்டா இல்லையா? ஒரு பக்கம் இயேசு வருகிறார்னு பிரசங்கம் பண்ணுற, இன்னொரு பக்கம் 150 கோடி ரூபாய்க்கு ப்ராஜெக்ட் கட்டுற. இந்த 150 கோடி ரூபாய் யார் கொடுக்குறா? நீங்களும் நானும் கொடுக்குறோம். அப்போ நம்ம யாரு? யாரு? நான் சொன்னேன் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி. அதே ஒரு பாஸ்டரு பாவம் 2 குழந்தைங்களை வச்சுக்கிட்டு முழு நேர ஊழியத்தில் கர்த்தர் கூப்பிட்டாருன்னு நல்ல வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு வாடகை இடத்துல உட்காந்துக்கிட்டு கஷ்டப்படுவார். அவருக்கு 5 பைசா கொடுக்க மாட்டோம், இவங்களுக்கு டிடி அனுப்புவோம். அப்படி அனுப்பிச்சு தானே கட்டுறாங்க 150 கோடி ரூபாய்க்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. இது ஆண்டவர் ஒரு கதை மூலியமாக சொல்கிறாரு. நான் அப்புறம் மெசேஜுக்கு வரும்போது நான் சொல்கிறேன். ஏன்னா ஐயா எனக்கு 9 மணி வரைக்கும் டைம் எடுத்துக்க சொன்னார். கரெக்டாயா? ரைட். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் சொன்னார், நீ இந்த பிரசங்கம் எல்லாத்தையும் நிறுத்து ராஜா, இதெல்லாம் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வந்துட்டாங்க. எங்கே போனினாலும் பெந்தகோஸ்தே சபையில் ஆசீர்வாத பிரசங்கம் வழிஞ்சி ஓடுது. ஆனால் இன்னும் மக்கள் தரித்திரத்தில் தான் இருக்கிறாங்க, இன்னும் கடன் வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க, இன்னும் கந்து வட்டி வாங்கிட்டு இருக்கிறாங்க கிறிஸ்தவங்க. அதனால் நான் வரப்போகிறேன், நீ ஒருத்தனாவது என் பேச்சை கேட்பியான்னாரு. சொல்லுங்க ஆண்டவரே என்ன? அப்போ சொன்னார், மத்தேயு 10ஆம் அதிகாரம் 58 குறித்து பிரசங்கம் பண்ணுன்னார். இதை பற்றி மட்டும் பேசுனார். அப்பாடா, இப்போ தான் பைபிள்லாம் எடுக்க ஆரம்பிக்கிறீர்கள். யார் ஃபஸ்ட்டு படிக்கிறான்னு பார்க்கலாம். 58 இல்லையாம்மா? சூப்பர், ரைட்டு. 28 எடுங்க, படிங்கம்மா. ஆத்துமாவை கொல்ல வல்லவர்களாயிராமல் சரீரத்தை மாத்திரம் கொல்ல வல்லவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்தில் தள்ள வல்லவருக்கே பயப்படுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆத்துமாவை குறித்து மாத்திரம் பிரசங்கம் பண்ணு அப்படின்னு சொன்னார். பாருங்க, எல்லாருமே சில காரியங்கள்லாம் சொல்கிறேன், நீங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக கவனிக்கிறீங்க, அதனால் எனக்கும் இன்ட்ரெஸ்டாக இருக்குது. சில காரியங்கள்லாம் நம்ம ரொம்ப தப்பாக பண்ணுறோம். அதில் ஒரு காரியம் சொல்லட்டுமா? என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி இருக்குல்ல, எத்தனை வசனம் சொல்கிறோம்? படிங்க, பைபிள் எங்கே இருக்குது, எடுத்து படிங்க. சிஸ்டர் சொல்லாதீங்க, எல்லாரும் படிக்கிட்டோம். நீங்கள் பேப்பரை அவுட் பண்ணுறதுனால மக்கள் பைபிளே திறக்கிறதில்ல. எங்கே இருக்குது பாருங்கள், என் ஆத்துமாவை சொல்கிறீங்களே, அது எங்கே இருக்குது பைபிளில் சொல்லுங்கள். பச்சை கலர் சகோதரி, பச்சை கலர் சூரிதார் போட்ட சகோதரி, தீர்க்க தரிசனமாக சொல்ல போகிறேன் நான். படிங்க, படிங்க, யார் எடுத்தீங்களோ படிங்க. என்ன பண்ணுறது? எந்த அதிகாரம் சிஸ்டர்? ஒன்று அப்பாடா. 103ஆம் சங்கீதம்மா, எடுங்கம்மா. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. இது பாதி சத்தியம்தான். பிசாசு எதை மறைக்கணுமோ க்ளீனாக மறைச்சிட்டான். எந்த சபையாருக்கும் இது கண்ணுக்கு தெரியாது. அடுத்த 3 வசனம் படிங்க. ஏன் என் ஆத்துமா கர்த்தரை ஸ்தோத்திரிக்க வேண்டும்? அவர் நம்முடைய அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து என் நோய்களை எல்லாவற்றையும் குணமாக்கி என் பிராணனை சாவுக்கு அழிவுக்கு விலக்கி மீட்டு என்னை கிருபையினாலும் நன்மையினாலும் முடிசூட்டி நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்கி கழுகுக்கு சமானமாய் உன் வயது வாழ வயது போல ஆகிறது. இது ஏமா சொல்றது இல்லை?
ஒரிஜினலாக இவ்வளோத்தையும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. கழுதை தேஞ்சி, நான்லாம் கேத்தலிக்கு, எங்கள் அம்மா கேத்தலிக்குன்றதுனால கத்தோலிக்க சபைக்கெல்லாம் போயிருக்கேன். அங்கெல்லாம் எப்படி ஜெபம் சொல்லுவாங்க தெரியுமா? ராஜவர்தாக எங்களுக்கு தாரும், எங்களுக்கு ஒரு மகள் நாங்கள் நிற்க போல எங்கள் குற்றங்களை மொழியும் சொல்லணுமேனு இந்த ஜெபமாலையை வச்சுட்டு, அருள் இருந்த மாதிரியே வாழ்க்கை காத்து பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. கரெக்டா? இதை நீ படித்து நாசமாக போய் என்ன பண்ண போகிற? பெந்தகோஸ்தே சபையும் இப்படி தான் போயிட்டுருக்கு. நம்ம ரொம்ப தூரத்துக்கெல்லாம் இல்லை. நான் பார்த்த பெந்தகோஸ்தே சபை வேறு, அபிஷேகம் வேறு, இன்றைக்கி இருக்கிறது வேறு. இன்னும் 50 வருஷம் கழித்து யோசிச்சு பாருங்கள் எப்படி இருப்போன்னு. உங்கள் பிள்ளைங்கள்லாம் பெந்தகோஸ்தே விசுவாசிகளானா எப்படி இருக்க போகுதுன்னு பாருங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. கவனிங்க, இதெல்லாம் இந்த மாதிரி நிறைய தப்பு பண்ணுறோம். என்ன ஆத்துமாவே கர்த்தரை சோத்தியில் 2 வசனம் தான் படிக்கிறோம். மீதி 3 வசனம் படிக்கிறதுக்குள்ளே நான் வீட்டுக்கு போயிடணும். ரைட்டு. ஆண்டவர் சொல்கிறாரு, உன் ஆத்துமாவை கொல்ல வல்லவருக்கு ஒரே ஒருத்தருக்கு. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? உங்களை நரகத்தில் தள்ளுறதுக்கு பிசாசுக்கு அதிகாரம் இல்லை. அது தெரியுமா உங்களுக்கு? நரகமா பிரதர்? நம்ம மரித்த பிறகு நம்முடைய ஆத்துமாவை கொல்றதுக்கு அதிகாரம் யார்கிட்ட இருக்கு? யார்கிட்ட இருக்கு? 2 பேர்கிட்ட தான் இருக்கு. ஒன்று யாருக்கிட்ட இருக்கு? அதை படைத்தவர்கிட்ட இருக்கு. இன்னொன்று சூப்பர், இன்னொன்று நம்மகிட்ட இருக்கு. நீயாய் விருப்பப்பட்டு நரகத்திலே போய் விழ வேண்டும் என்றால் விழலாம். நான் சபைக்கு வரமாட்டேன், சத்தியத்தை கேட்க மாட்டேன், அப்போ என்னத்தை பெருசு பேசுறாரு, நானே போய் நாசமாக போகிறேன்னா தாராளமாக போகலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, உன் ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்தில் தள்ள வல்ல ஒருவர் இருக்கிறார், அவருக்கே பயப்படுவாயாக. எல்லா சபைகளிலும் ஆத்தும ஆதாயம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி பிரசங்கம் பண்ணுறாங்க. அல்லேலூயா. ஊழியம் செய்ய வேண்டும் என்று பிரசங்கம் பண்ணுறாங்க. இப்போ நான் உங்களை கேட்குறேன், ஊழியம் என்றால் என்ன பிரதர்? சும்மா சொல்லுங்கள், தெரிஞ்சது. ஊழியம்னா என்ன? குட். சரி, நான் க்ளூ கொடுக்குறேன். ஓகே, ஊழியம்னா என்ன நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம்? பிரசங்கம் பண்ணுறது. ஆமேன்னு சொல்லுங்கள். கரெக்டா? பிரசங்கம் பண்ணுறது ஊழியமா? இல்லை. ஒருத்தர் சொல்கிறாங்க பிரசங்கம் பண்ணுறது ஊழியமா? தெரிஞ்சது சொல்லுங்கள். நான் ஊழியமா அப்படின்னா இப்படியே யோசிக்க வேணாம். சரி, சுவிசேஷம் அறிவிக்கிறது ஊழியமா? ரைட்டு. பிரசங்கம் பண்ணுறது ஊழியமா? தெரியல. ஆராதிக்கிறது ஊழியமா? ஜெபிக்கிறது ஊழியமா? ஊழியமா? கவனிங்க, ஜப ஊழியம். என்னடா அது ஜப ஊழியம்? பிரசங்க ஊழியம், தீர்க்க தரிசன ஊழியம், ஆராதனை ஊழியம். இப்போ நான் உங்களை பார்த்து கேட்குறேன், யாரெல்லாம் உங்களை பார்த்து கங்க்ராச்சுலேஷன் இன்னைக்கு காலைல நீ பல்லு தேய்ச்சிட்ட அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க? ஏய் கங்க்ராச்சுலேஷன் நீ குளிச்சுட்டு வந்திருக்கடி யாராவது சொல்லியிருக்கிறாங்களா? நீ பல்லு தேய்க்கலைன்னா என்ன ஆகும்? உன் பக்கத்தில் 10 பேர் வர முடியாது. நீ குளிக்கலைன்னா என்ன ஆகும்? சென்ட் போட்டு வரணும். அப்போது கவனிங்க, ஜெபிப்பது, சுவிசேஷத்தை அறிவிப்பது, ஆராதிப்பது, இசைக்கருவி வாசிப்பது, சாட்சி சொல்லுவது, இதெல்லாம் என் பரிசுத்தத்திற்காக தேவன் எனக்கு கொடுத்திருக்கிற கட்டளை. இது ஊழியம் கிடையாது. இது ஊழியம் கிடையாது. ஊழியம் என்றால் என்ன? பிரசங்கம் பண்ணுறது ஊழியம் கிடையாது. அது உன் தலையெழுத்து. சுவிசேஷத்தை அறிவிக்காவிட்டால் உனக்கு ஐயோ, உன் தலையெழுத்து. நீ பிரசங்கத்தை நீ தெரு பிரசங்கம் பண்ணியே ஆகணும். புரியுதா? நீ கிறிஸ்தவன் என்று சொன்னால் உன் தலையெழுத்து, நீ இதெல்லாம் செஞ்சாகணும். இட் இஸ் யுவர் டியூட்டி. பட் வாட் இஸ் மினிஸ்ட்ரி? அப்போ ஆத்தும ஆதாயம் செய்வது எப்படி அப்படின்ற ஒரு ட்ரைனிங் ஆரம்பின்னு ஆண்டவர் சொன்னார். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்றைக்கி ஒருத்தர் ஊழியக்கார ஆறணும்னா எவ்வளோ நாள் ஆகும் ஊழியம்? இப்போ தம்பியை கர்த்தர் 3 நேரம் ஊழியத்துக்கு கூப்பிட்றாரு அல்லது ஊழியத்துக்கு கூப்பிட்றாரு. தம்பி ஊழியக்காரனாக மாறணும், அதாவது ஆராதிக்கிறது, பிரசங்கிக்கிறது நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். அப்படி மாறணும்னா எவ்வளோ நாள் ஆகும்? நம்ம எடுத்தோன்னு என்ன பண்ணுவோம்? இவங்க அப்பா என்ன பண்ணுவார்? அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க? பைபிள் காலேஜுக்கு அனுப்புவாங்க. கரெக்டாக?
அங்கே போய் இவர் 3 வருஷம் என்ன படிப்பார்? கிரேக்கர்கள் ரோமானியர்கள் எப்படியெல்லாம் வந்தாங்கன்றதை படிச்சுட்டு இருப்பார். இவர் 3 வருஷம் படிச்சுட்டு வரத்துக்குள்ளே கர்த்தர் வந்து எல்லாரையும் கூட்டின்னு போயிடுவார். அப்போ ஆண்டவர் சொன்னார், 3 வருஷம்லாம் டைம் இல்லைப்பா, எனக்கு 24 ஹவர்ஸில் ஒரு ஊழியக்காரனை நீ உருவாக்கணும், அதுக்கு ட்ரைனிங்கை க்ரியேட் பண்ணுன்னார். அல்லேலூயா. ஆத்தும ஆதாயம் செய்வது எப்படி? பிரசங்கித்தல், ஆராதித்தல், இசைக்கருவி வாசித்தல், ஜெபித்தல், இதெல்லாம் இல்லாத ட்ராக்ட் கொடுத்தல், இதெல்லாம் இல்லாமல் எப்படி ஊழியம் செய்கிறதுன்னு சொல்லி கொடுன்னாரு. அல்லேலூயா. இது வரைக்கும் 3 சபைகளில் இந்த ட்ரைனிங் முடிச்சிருக்கேன். 150 பேர் இது வரைக்கும் படிச்சிருக்கிறாங்க. 150 பேருமே இன்றைக்கி வித்தியாசமான காரியங்களை செய்கிறாங்க. தற்கால அரசியல் சூழ்நிலைக்கு ஏற்றபடி எப்படி நம்ம ஊழியம் செய்யணுன்றதை ஆண்டவர் எனக்கு சொல்லி கொடுத்தாரு. அல்லேலூயா. இந்த ட்ரைனிங்கு இப்போ வர ஆகஸ்ட்லேருந்து இன்னொரு சபையில் ஆரம்பிக்கிறேன். 60 பேர் ஒரு வாரத்தில் 2 மணி நேரம் அவங்களுக்கு கிளாஸுக்கு கொடுத்தாங்கன்னா 12 வாரத்தில் நான் அதை முடிக்கிறேன். அல்லேலூயா. அது முடிக்கும் பொழுது சபையில் ஞானஸ்தானம் எடுத்து அபிஷேகம் பெற்று கம்யூனியன் எடுக்கிற எல்லாருமே ஒரு ஃபுல் டைம் ஊழியக்காரன் செய்கிற வேலையை செய்ய முடியும். இதை எனக்கு 40 நாள் ஆண்டவர் உட்கார வச்சு சொல்லி கொடுத்தாரு. 500 வசனங்களை கொண்டு ஒரு புக்கு எழுதியிருக்கேன். இந்த புக்கு என் வார்த்தைகள் ஒன்றுமே இருக்காது, எல்லாம் வசனத்திலேயே எழுத வச்சார். அல்லேலூயா. இதுதான் இப்போதைக்கு எனக்கு 2 வருஷமாக ஆண்டவர் எனக்கு கொடுத்துருக்கிற பாரம், நான் செய்து கொண்டிருக்கிற ஊழியம். அல்லேலூயா. அல்லேலூயா. அதில் முதல் கிளாஸில் நான் எடுக்கிறத பற்றி தான் இப்போ உங்ககிட்ட பேச போகிறேன். அல்லேலூயா. அல்லேலூயா. கரெக்டாக 10 நிமிஷத்தில் முடிச்சிடுவேன். நீங்களா பிரதர் கொஞ்சம் பேசுங்கன்னு சொன்னீங்கன்னா தான் பேசுவேன். ஆமேன். அல்லேலூயா. தாசரே இத்தரணியை அன்பால் இயேசுவுக்கு சொந்தமாக்குவோ. தாசரே இத்தரணியை அன்பால் இயேசுவுக்கு சொந்தமாக்குவோ. நேசமாய் இயேசுவை கூறுவோம், அவரை காண்பிப்போம், மாயிருள் நீக்குவோம், வெளிச்சம் வீசுவோம். அல்லேலூயா. இந்த ட்ரைனிங் முடிஞ்சால், இந்த ட்ரைனிங் அட்டன் பண்ணணும்னா குறைஞ்சது 50 பேர் ஞானஸ்தானம் எடுத்தவங்க இருக்கணும். 50லேருந்து 60 பேர் இருந்தால் தான் இந்த ட்ரைனிங் நான் எடுப்பேன். ஏன் சொல்லுங்கள்? 12வது வாரம் முடியும் போது இந்த 60 பேரில் எத்தனை பேர் மிச்சம் இருப்பாங்க? சமீபத்தில் 1000 பேர் அட்டன் பண்ணுற ஒரு சர்ச்சில் இதை எடுத்தேன். அந்த பாஸ்டர்கிட்ட 1.5 வருஷம் ஆண்டவர் ஃபாலோ பண்ண வச்சார். 1.5 வருஷம் கெஞ்சி கூத்தாடி காலில் உழுந்து எடுத்தேன். 1000 பேர் இருக்கிற அந்த சபையில் எத்தனை பேர் ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க பாருங்கள்? ஆத்தும ஆதாயத்தை பற்றி எத்தனை பேர் ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க? சும்மா சொல்லுங்களேன். அப்ராக்சிமேட்டாக 300. உங்கள் ஒப்பீனியன் விசுவாசிங்க சொல்லுங்கள் யாராவது. ஐயாவே சொல்லிட்டாரு 1000 பேர் வரதில்ல 30% தான் பரலோகம் போவான்ட்டாரு. கரெக்டா? ஏன்னா இப்போ பாருங்கள், நான் சொல்கிறேனே, செவ்வாய்க்கிழமையா நம்ம தெரு பிரசங்கம்? செவ்வாய் தானே? சனிக்கிழமை தெரு பிரசங்கம் எத்தனை பேர் வருவீங்க? எத்தனை பேர் சொல்லுங்களா? அப்ராக்சிமேட்டாக 2 3. மா நீங்களே சொல்கிறீங்கம்மா நாங்கள் 5 பேர் தான் பரலோகம் போக போகிறோன்னு சொல்லி. பாருங்கள், தெளிவாக இருக்கிறீங்க. நான்லாம் வர முடியாது பிரதர். ஐயா நீ இதை செய்யலைன்னா நீ பரலோகமாக போக முடியாது பிரதர். என்னை ஏன் ஆண்டவர் சபை ஊழியத்துக்கு கூப்பிட சொல்லுங்கள்? ஒரு விசுவாசி இருக்க மாட்டான் என் சபையில். இருப்பானா இந்த மாதிரி பேசுனா? நான் வெளியே ரிஜிஸ்டர் வச்சுருவேன். இந்த மாதம் முழுவதும் கிறிஸ்துவுக்காக நீ ஏதாகிலும் ஊழியம் செய்தால் மாத்திரம் உள்ளே வரவும்னு வச்சுருவேன். ஒருத்தன் வருவானா? நாங்கள் ரஜினி மாதிரி கமல் மாதிரி என்டர்டெய்னர்ஸ் ஆகிட்டோம். உங்களெல்லாம் அப்படியே ஜாலியாக பேசி சிரித்து உங்களை அப்படியே பாட்டு பாட வச்சு அப்படியே வச்சு கடைசியில் கிறிஸ்துவின் வருகையில் எத்தனை பேர் போக போகிறோம்? தெரு பிரசங்கம் வரவான் மட்டும்தான் போவான். பைபிளில் எழுதி வச்சுக்கோங்க. நான் சொல்கிறேன், இதை செய்யலைன்னா உனக்கு பரிசு பரலோகம். ஏமா உனக்காக ஜீவனை கொடுத்தவருக்கு ஒரு 2 மணி நேரம் வாரத்தில் ரோட்டில் நின்று கர்த்தரே தேவன் சொல்ல முடியலன்னா நீ உனக்காக அவர் பரலோகத்தில் ஒரு பெரிய மாளிகை கட்டி உட்கார்ந்து இருப்பாராமா? அங்கே பவுல் அப்போஸ்தலனும் இருப்பார், சாது சுந்தர் சிங்கும் இருப்பார், உங்கள் பாஸ்டரும் இருப்பார், நீங்களும் போய் உட்காந்துப்பீங்களா?
ஏதாவது ஒரு லாஜிக்காக தோணுதா? அல்லேலூயா. நம்மெல்லாம் யார் தெரியுமா? 1 ரூபா படி அரிசி 3 படி 1 ரூபாய்க்கு கொடுக்குறோன்னு சொல்லி ஓட்டு போட்டு முதலமைச்சர் ஆகிறவங்க நம்மலாம். அல்லேலூயா. சரி, இந்த ஆத்ம ஆதாய ட்ரைனிங்கில் எதை பேஸ் பண்ணி நான் இதை எடுக்கிறேன்றதை மட்டும் சொல்லிவிட்டு நான் கடந்து செல்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் அதாவது என் பைபிளில் இருக்கிறதும் உங்கள் பைபிளில் இருக்கிறதும் வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா என்கிட்ட வேறு பைபிள் இருக்குது, வேணால் வாசித்து பாருங்களேன். மத்தேயு 25ஆம் அதிகாரம் 34, 35, 36. அப்பொழுது இதெல்லாம் யார் பைபிளில் அண்டர்லைன் பண்ணி வச்சுருக்கீங்கன்னு மட்டும் கை தூக்குங்க. இந்த வசனத்தை பைபிளில் அண்டர்லைன் பண்ணவங்க யாராவது இருக்கீங்களா? யாருமே இல்லை. கர்த்தருக்கு அப்பயே சொல்லிட்டேன். இது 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 யாருக்கும் தெரியாது. ஏன்னா இதெல்லாம் வந்து குரானில் இருக்குது. நான் இப்போ உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். இதெல்லாம் நம்ம பெந்தகோஸ்தே சபையில் பிரசங்கம் பண்ணுறதே கிடையாது. படிங்க. வாருங்கள். அப்பொழுது ராஜா தமது வலது பக்கத்தில் நிற்பவர்களை பார்த்து, இயேசு தன் வருகையில் என்ன நடக்க போகிறது என்பதை ஒரு தெளிவாக ஒரு பிக்சரைஸ் பண்ணி காட்டுறாரு. நீ செத்தினா நீ பரலோகத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒன்று நடக்கும். ராஜா 2ஆக பிரிப்பார். செம்மறி ஆடுகளையும் வெள்ளாடுகளையும் பிரிப்பார். வலது பக்கம் நிற்பவர்களை பார்த்து சொல்லுவார், வாருங்கள் என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே. நீங்கள் யார் தெரியுமா? இந்த உலகம் உண்டானதற்கு முதல் நீ உங்கள் அம்மாக்கு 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 அப்பாக்கு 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 தாத்தாக்கு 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 முன்னாடி பிறக்கிறதுக்கு முன்னாடியே உனக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். படிங்கம்மா. இல்லைம்மா, தப்பாக படிக்கிறீங்க. யாராவது ஒருத்தர் கரெக்டாக படிங்க. பசியாக இருந்த என்ன இருக்கு? இல்லை, என் பைபிள் என்ன இருக்கு தெரியுமா? இசை கேட்க வேண்டும் என்று இருந்தேன், இசைக்கருவி வாசித்தீர்கள். நல்ல தமிழில் ஏற்ற இரக்கத்தோடு பிரசங்கம் கேட்க வேண்டும் இருந்தேன், பிரசங்கம் செய்தீர்கள். இப்படி தான் இருக்கு என் பைபிளில். பீகார் இங்கே இருக்கிற 2 நாளில் போய் சேர வேண்டிய பீகாருக்கு ஒரு முறை கூட போகாமல் தேசத்துக்காக ஜெபிக்க மாட்டீர்களா என்று ஏங்கி கொண்டிருந்தேன், வாயிலே வடை சுட்டு கொண்டிருந்தீர்கள். இப்படி தான் என் பைபிளில் இருக்கு. ஆம்ப்ளிஃபையர், நல்ல ஒரு சவுண்டு சிஸ்டம், எல்இடி லைட் இல்லாமல் இருந்தேன், நீங்களோ ஆம்ப்ளிஃபையர் எல்இடி லைட் எல்லாம் போட்டு என்னை ஆராதித்தீர்கள். அப்படி தானே போட்டிருக்கு. என் பைபிளில் போட்டிருக்கு. உங்கள் பைபிள் என்ன இருக்கு? எல்லாரும் சேர்ந்து படிங்க. தமிழ் தெரிஞ்சவங்களாம் தயவுசெய்து படிங்க. அதம்மா. பசியாக இருந்தேன், எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள். படிங்க. தாகமாக இருந்தேன், யாரை பார்த்து சொல்றாருமா? பரலோகத்துக்கு வர லாயக்கான எலிஜிபிளான இந்த உலகம் தோன்றுவதற்கு முன்பாகவே கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார். பசியா இருந்தேன், போஜனம் கொடுத்தீர்கள். தாகமா இருந்தேன், என் தாகத்தை தீர்த்தீர்கள். அந்நியனா இருந்தேன், என்னை சேர்த்து கொண்டீர்கள். வஸ்திரம் இல்லாதிருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள். வியாதியா இருந்தேன், என்னை குணமாக்கினீர்கள். போடல, என்ன போட்டிருக்க? நல்லா இருக்கியாப்பா? என்னை பார்த்து என்ன கேட்ட? நல்லா இருக்கியாப்பா? விசாரிக்க வந்தீர்கள். அடுத்து, காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள் என்றால். அப்போ கவனிங்க, ஊழியன்னா என்னது? பசியாக இருக்கிறவனுக்கு சோறு போடுறதுக்கு பேர் தான் ஊழியம். நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? ட்ரெஸ் இல்லாதவனுக்கு ட்ரெஸ்ஸு கொடுக்கறதுக்கு பேர் தாமா ஊழியம். தாகமாக இருக்கிறவனுக்கு தண்ணி கொடுக்கறதுக்கு பேர் தாமா ஊழியம். ஜெயிலில் இருக்கிறவனை போய் பார்க்கறதுக்கு பேர் தாமா ஊழியம். வியாதியாக இருக்கிறவனை போய் விசாரிக்கிறது தான் ஊழியம். இந்த 6 வகை ஊழியத்தை தான் இயேசு செய்யின்னு சொல்லிட்டு போனார். நம்ம என்ன பண்ணுறோம்? பசியாக இருந்தேன், மியூசிக் வாசித்தோர்கள். தாகமாக இருந்தேன், ஆராதனை செய்தீர்கள். துணி இல்லாமல் நிர்வாணமாக இருந்தேன், பிரசங்கம் பண்ணினீர்கள். இதெல்லாம் பண்ணாதன்னு சொல்லலை. இதெல்லாம் பண்ண வேண்டியது உன் தலையெழுத்து, இது உன் கடமை. ஆனால் ஊழியம் என்றால் சோறு போடுறது. அல்லேலூயா. வாரத்துக்கு 200 ரூபாய் என்னால் ஊழியத்துக்குன்னு செலவு பண்ண முடியும்னு சொல்கிறவங்க மட்டும் கை தூக்குங்க. டக்குன்னு சொல்லித்தரேன். 200 ரூபாய் வாரத்துக்கு. 200 ரூபாயில் பாருங்க, 3 பேர் தான் 200 ரூபா. இவ்வளோ ஏழையாக இருக்கிறீங்களேம்மா. உங்கள் நம்பர்லாம் ஐயா கிட்ட கொடுங்கம்மா, நான் ஜிபே பண்ணுறேன். சத்தியமாக சொல்கிறேன், நான் ஜிபே பண்ணுறேன். சரி, இந்த 3 பேருக்கு நான் சொல்லித்தரேன். 200 ரூபாயில் எத்தனை தக்காளி சாதம் செய்யலாம் சிஸ்டர்?
சூப்பர். 10 பாக்கெட் தக்காளி சாதம் செய்யுங்க. ஓகே, இங்கே பசியாக இருக்கிறவனை கண்டுபிடிங்க. தெரு கூட்டுறவங்க, சுடுகாட்டில் இருக்கிறவங்க, ஏடிஎம்மில் செக்யூரிட்டியாக இருக்கிறவங்க, கவனிங்க, இவங்கெல்லாம் ஆத்துமா தான். அவங்ககிட்ட கொண்டு போயிட்டு, பிரதர் நாங்கள் சர்ச்சிலேருந்து வரோம், சாப்பிடுங்க, நாங்கள் செஞ்சு கொடுத்தா நீங்கள் சாப்பிடுவீங்களான்னு கேளுங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க? மதத்தை பரப்ப வரியா சொல்லுவாங்களாம்மா? இல்லை, அம்மா தாயே வயிறு காஞ்சிருந்தம்மா காலையிலேருந்து, அன்னலக்ஷ்மி சொல்லுவாங்களா இல்லையா? இதை ஏமா கிறிஸ்தவன் கண்ணிலேருந்து கர்த்தர் மறைச்சி வச்சிருக்கிறார்? எனக்கு ஒன்றும் புரியல. ஏமா எந்த பெந்தகோஸ்தே காரணம் சோறு போட மாட்டேங்கிறான் ஏழைங்களுக்கு? ஏமா நான் கேட்குறேன், எத்தனை பேர் வீட்டில் கபோர்டை திறந்தா உங்கள் மேலே உழுற அளவுக்கு துணியை வச்சுருக்கிறீங்களா இல்லையா? பழைய சுடிதாரு, பழைய நைட்டி, பழைய பேண்ட் சட்டை இருக்கா? ஐயா நீ புதுசாக ரேமண்ட்ஸில் எடுத்துன்னு போய் கொடுக்க வேணாம், அதை எடுத்துக்கோ. எஸ்பி பாலசுப்ரமணியம்னு ஒருத்தர் இருந்தார் தெரியுமா? உங்களுக்கெல்லாம் தெரியும், ஏன்னா அவர் அப்போஸ்தலர்ல. அவர் செத்து போயிட்டார். இப்போது அவருக்கு மேடையில் ஷால்வே போடுவாங்களாம். அவர் சொல்லி நான் கேட்டேன், மேடையில் ஷால்வே போடுவாங்க. அவர் என்ன பண்ணுவாராம், வின்டர் சீசனில் காரில் பின்னாடி டிக்கியில் அந்த சால்வை எடுத்துக்கிட்டு அசோக் நகர், கேகே நகர்லாம் வருவாராம். நடு ரோட்டில் படுத்து தூங்குறாங்க பார்த்தீங்களா, அந்த ஷால்வேவை அவங்கக்கிட்ட போத்தி விட்டுட்டு போவாராம். நான் கேட்குறேன், இந்த எஸ்பி பாலசுப்ரமணியம் நரகத்துக்கு போவார், ஆனால் என் வீட்டில் இவ்வளோ பழைய துணி அடிக்கியும் எச்சக்கையில் கூட நான் காக்கா ஓட்டாமல் நான் பரலோகத்துக்கு போகிறேன். அல்லேலூயா. ஐயா கர்த்தர் சொன்ன ஊழியம் ரொம்ப ஜாலியான, ஈஸியான, லவ்வபுளான ஊழியம். ஏன் பெந்தகோஸ்தேக்காரன் இதை செய்ய மாட்டான் தெரியுமா? ஏன் செய்ய மாட்டான்? தப்பு வராது, காணிக்க வராது. ஆமாம், ரோடு பெருக்கிறவங்கிட்ட போயிட்டு சோறு கொடுத்தா சர்ச்சுக்கு வானா வருவான், தசம பாகம் போடுவானா? நான் செய்ய மாட்டேன். கரெக்டாக இல்லையா? இப்போ தெரியுதா எதுக்கு அடுத்த மெசேஜுக்கு நீங்கள் என்ன கூப்பிட மாட்டீங்கன்னு? நான் நம்ம சபையை பற்றி சொல்லலை, இன்றைக்கி நம்ம கண்ணு முன்னாடி நடந்துட்டு இருக்கிற கூத்துங்களை சொல்கிறேன். நான் கேட்குறேன், 150 கோடி ரூபாய்க்கு நீ பெரிய ஜப ஆலயத்தை கட்டுறியே, ஜப அறைகளை கட்டுறியே, கொரோனாவில் செத்து போனானே ஆக்சிஜன் இல்லாமல், அந்த 150 கோடி ரூபாய்க்கு 4 மாவாடிலையும் தூத்துக்குடியிலையும் திருநெல்வேலியிலையும் இருக்கிறவனுக்கெல்லாம் ஃப்ரீ ஆக்சிஜன் கொடுத்துருந்தா எத்தனை பேர் ரட்சிக்கப்பட்டிருப்பான்? அந்த 150 கோடி ரூபாய்க்கு 150 திருச்சபைகளை கட்டியிருந்தா எத்தனை பேர் ரட்சிக்கப்பட்டிருப்பான்? நான் ஏர் கண்டிஷனிங் பிஸ்னஸில் இருக்கிறேம்மா, 80 லட்சம் ரூபாய்க்கு நான் ஒரு பாஸ்டருக்கு கோட் பண்ணியிருக்கிறேன் ஏர் கண்டிஷனர். ஏசி மட்டும் 80 லட்சம்னா அப்போ பில்டிங் பாருங்க. கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கலாம். எதுக்கு ஆசீர்வதிச்சாரு? கொடுங்கள், நீ கொடுப்பேன் என்கிற நம்பிக்கையிலே கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்தார். ஐயோ ஆண்டவரே, அவன் பென்ஸ் காரில் வரான், அந்த காரில் வரான், அவனே கொடுக்கல, நான் என்ன கொடுக்குறது? அதனால தான் ஆண்டவர் சொன்னார், ஒரு ஏழை விதவை இருந்தால் அவளிடத்தில் 2 காசு தான் இருந்தது, அந்த 2 காசை வைத்து அவள் கடைசியாக சாப்பிட்டு இருக்கலாம், அதற்கு பதிலாக அந்த 2 காசை கொண்டு வந்து காணிக்கை பெட்டியிலே போட்டுவிட்டு தான் மரிக்கவும் தயாரானால் அவளை பார்த்து இயேசு சொன்னார், இதோ இவ தான் அதிகமாக போட்டிருக்கிறான். நீ எனக்கு நல்லா தெரியும், நீ ஆசீர்வதிக்கப்படுற ரகசியத்தை சொல்லித்தரேன். நாங்கள்லாம் இந்து குடும்பத்திலேருந்து வந்ததுனால இந்த சில பூஜைகள்லாம் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. வியாபாரம் ஆரம்பிக்கணும்னா கணபதி ஹோமம் பண்ணு, ஓகே, திருப்பதிக்கு போயிட்டு வா, இதெல்லாம் சொல்லுவாங்க. இவன்லாம் உண்மையாகவே அந்த மாதிரி பண்ணவன் வியாபாரத்தில் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அது வேற ஒருத்தர் டிபார்ட்மெண்ட்டு, அவர் பார்த்துக்கிறாரு. யார்? பிசாசு பார்த்துக்கிறாரு. இப்போது நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுறதுக்கு நான் ஒரு ஷார்ட்கட் சொல்லித்தரேன். நேற்று ஒரு சிஸ்டரோட சாட்சி, ஐயா என் வீட்டில் டெய்லி என்ன சமைக்கிறதுன்னு கூட நாங்கள் வருத்தப்படுற மாதிரி வறுமையில் இருந்தோம். நீங்கள் இந்த கிளாஸில் இந்த தக்காளி சாதத்தை பற்றி சொல்லி கொடுத்தீங்க. நாங்கள் 5 பேருக்கு தக்காளி சாதம் செஞ்சோம், 5 பேர் சாப்பிட்றதுக்கு. அதில் ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஓகே மிச்சம் வச்சு ஒரு பொட்டலமாக எடுத்து
எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஏழை பாட்டி அம்மா கொண்டு போய் கொடுத்தோம். அல்லேலூயா. இன்னைக்கு என் கிச்சனில் ப்ரொவிஷன் வைக்க சுத்தமாக இடம் இல்லாத அளவுக்கு கர்த்தர் என்ன ஆசீர்வச்சிருக்கிறார். அம்மா நான் வந்து கோடிக்கணக்காக பணம் சம்பாரிச்சுட்டு உனக்கு சொல்கிறேம்மா, இப்போ நீ இருக்கிற வறுமையில், இப்போ நீ இருக்கிற கஷ்டத்தில், உன்கிட்ட இருக்கிற துணியில் பழைய துணியை எடுத்துன்னு போய் ஏழைங்களுக்கு கொடுத்துப்பாரு. நீ சாப்பிட்ற ஒரு தக்காளி சாதத்தில் ஒரு பிடி சாதத்தை எடுத்து கொண்டு போய் ஒரு ஏழைக்கு கொடுத்துப்பாரு. உன் வீட்டு பக்கத்தில் இருக்கிற வியாதி இருக்கிறவனை போயிட்டு விசாரிச்சுப்பாரு. கர்த்தர் உன் சாபத்தையும் உன் சூழ்நிலைகளையும் மாற்றுவார். அல்லேலூயா. எனக்கே இல்லை, எனக்கே டைம் இல்லை, எனக்கே காசு இல்லை, எனக்கே கஷ்டம். அதுலேருந்து வெளியே வரத்துக்கு இதுதான் வழி என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. இதை எப்படி செய்கிறது? பெண்கள் ஊழியத்தை இலவச தையல் பயிற்சியாக எப்படி செய்வது? சிறுவர் ஊழியத்தை சாஃப்ட் ஸ்கில் ட்ரைனிங்காக எப்படி செய்வது? அல்லேலூயா அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த பயிற்சி நடத்துகிறேன். அல்லேலூயா. இப்போது 9 மணி ஆயிடுச்சு. உன் ஆத்துமாவை என் தேவன் அழிக்கக்கூடாது என்று நீ நினைப்பாயானால் நீ ஆத்தும ஆதாயம் செய்கிறவனா இருக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. நீ டிராக்ட் கொடுத்தா உன்னை எதிர்ப்பாமா? மதத்தை பருப்ப வரையான்னு கேட்பாமா? நான் சொல்கிறேனே, நீங்கள் செஞ்சு பாருங்களேன். எனக்காக தயவு செய்து என்னை நேசிக்கிறது உண்மையானா உங்கள் சகோதரனாக நினச்சி செய்யுங்களேன். ஆளுக்கு இங்கே 5 பேர் உங்கள் வீட்டில் ஒவ்வொருத்தரும் ஒரு 5 தக்காளி சாதம் செஞ்சு இந்த சனிக்கிழமை பாஸ்டரோட இந்த ஏரியாவில் நீங்கள் ஒன்றும் பாட வேணாம், ஆட வேணாம், டிராக்ட் கொடுக்க வேணாம், ஒன்றும் கொடுக்க வேணாம். இந்த ஏரியாவில் இருக்கிற ஜனங்களுக்கு போயிட்டு இந்த 5 சாப்பாடும் ஒவ்வொருத்தர் வீட்லேயும் பசியாக இருக்கிறவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்து பாருங்களேன். அல்லேலூயா, அல்லேலூயா. இங்கே இருக்கிறவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க? ஐயோ அவங்க சோறு போடுறவங்க, உப்பிட்டவனை அப்படின்ற தேசத்தில் இருக்கிறோம் நம்ம. நான் வரேன், நான் ஆராதிக்கிறேன், நான் பாட்டு பாடுறேன், நான் குதிக்கிறேன், நான் போகிறேன். யாருக்கு என்ன லாபம்? ஒன்றால் இங்கே இருக்கிற சுற்றி இருக்கிற ஏழை ஜனங்களுக்கு என்ன லாபம்? நம்மளும் ஏழையாக தான் இருக்கிறோம், ஆனால் நம்மளால் முடிஞ்ச உதவியை செய்வோம். அல்லேலூயா. ஆத்தும ஆதாயம் என்பது ஏதோ பெரிய ஒரு பிரசங்கம் பண்ணோன்னா அதுக்கு யூ ஹேவ் டு பி ட்ரெயின்டு. ஒரு பாட்டு பாடணுன்னா உனக்கு யூ ஹேவ் டு பி ட்ரெயின்டு. ஒரு மியூசிக் வாசிக்கணுன்னா நீ ட்ரைனிங் போகணும். ஆனால் பசியாக இருக்கிறேன், ஆண்டவர் சொல்கிறார், பசியாய் நான் இருந்தேன், எனக்கு சோறு போட்டிங்க. அதுக்கு நீதிமான்கள் சொன்ன பதில் என்ன? அப்பொழுது நீதிமான்கள் அவருக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுது உம்மை பசி உள்ளவர்களாய் கண்டோம்? படிங்கம்மா. ம் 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 காவலில் இருக்கிறவராகவும். எல்லாரும் சேர்ந்து வாசியுங்கள். அதற்கு ராஜா பிரதியுத்தரமாக, மிகவும் சிறியவனாகிய. அப்படின்னா என்னமா அர்த்தம்? உன் ஏரியாவில் இருக்கிற மிகவும் ஏழையாகிய. அம்மா, அங்கே தாம்மா பரலோகம் இருக்கு. பரலோகத்தின் சாவி யார்கிட்ட இருக்கு? ரோட்டில் படுத்து கிடக்கிற அந்த பாட்டியம்மா கிட்ட தாம்மா சாவி இருக்கு. உன் வீட்டு பரலோக சாவி யார்கிட்ட இருக்கு? புரியுதா நான் சொல்கிறது? யார்கிட்ட இருக்கு? உன் வீட்டுக்கு வந்து அம்மா அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்களா. எனக்கு ஏதாவது உதவி. அப்பா, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஜெபத்தை பற்றி ஒரு பிரசங்கம் வச்சுருக்கிறேன். அது கர்த்தருக்கு சித்தமானால் பார்க்கலாம். இப்போ பிரதர் வந்து என்கிட்ட ஃபோன் பண்ணுறாரு. பிரதர், நான் பயங்கர கஷ்டத்தில் மாட்டிக்கிட்டேன், எனக்கு ஒரு 5000 ரூபாய் இம்மீடியட்டாக ஹெல்ப் பண்ண முடியுமான்னு கேட்குறாரு. இப்போ இவர் பிரதர் வந்து உங்ககிட்ட கேட்குறாருன்னு வச்சுக்கோங்க, நம்மள என்ன சொல்லுவோம்? ஸ்டாண்டர்ட் ஆன்சர் என்னது சொல்லுங்கள். நான் இது வரைக்கும் ஒரு 30 சபையில் கேட்டிருக்கேம்மா. என்ன சொல்லுவோம்? ஜபம் பண்ணிக்கிறோம்மா. ஜபம்னா என்னன்னு தெரியுமாம்மா? கேவலப்படுத்துகிறோம்மா ஜபத்தை. யூ நோ வாட் யூ மீன் பை ப்ரேயர்? ஒரு எக்ஸாம்பிள். ஐயா, ஒரு 5 மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறேன். ப்ரேயர் என்ன தெரியுமா? இப்போ இந்த செல்ஃபோன் இங்கே இருக்கா? இந்த செல்ஃபோன் இங்கே இருக்கா? இந்த செல்ஃபோன் என் பேக்கெட்டுக்கு வரணும். ஓகே. சர்வ வல்லமை உள்ள கர்த்தரே, உம்மால் செய்யக்கூடாத அதிசயங்கள் இல்லை. எப்படியாவது இந்த செல்ஃபோன் என் பேக்கெட்டுக்கு வர செய்யும் அப்பா.
என் ஏசப்பா அதை கொண்டு வாரும் ஆண்டவரே சொன்னா வருமா? இப்படி சொன்னா நான் யாரு? நான் கரெக்டாக சொல்லுங்கள், ஏன்னா இப்போ கொஞ்ச நேரத்தில் அது உங்களுக்கே வரப்போகுது பாருங்கள். நான் யார்? பைத்தியத்தை இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்க? மென்டல். டேய், பக்கத்தில் இருக்கிற செல்ஃபோனை தூக்கி பேக்கெட்டில் வைக்கிறதுக்கு பதிலாக உட்காந்து ஜெபம் பண்ணிகிட்டு இருக்கிற சொல்லுவீங்களா இல்லையா? சொல்லுவீங்களா இல்லையா? இப்போ இவர் என்கிட்ட 5000 ரூபா கேட்குறாரு. ஒன்று முடியும்னா முடியும்னு சொல்லு, இல்லைன்னா நான் 5000 ரூபா தர முடியாது பிரதர், என்கிட்ட இப்போ ஒரு 500 ரூபா இருக்குது, நான் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன். முடியுமா முடியாதா? முடியுமா முடியாதா? தேசத்துக்காக ஜெபம் பண்ணுறோமா? ஏஞ்சல் டிவி, நான் தான் ஏசி பண்ணியிருக்கிறேன், ஏஞ்சல் டிவிலேயே ஜெபம் பண்ணுறோம் மைக்கு வச்சுக்கிட்டு. எப்படி பண்ணுறோம்? பீகாரை ஆண்டவரே என் தேவனே அசையும் அப்பா அங்கே ஒவ்வொரு தெருக்களிலும். ஏமா நான் கேட்குறேன், மத்தேயு கடைசி அதிகாரத்தில் கடைசி 3 வருஷத்தில் இயேசு என்ன புறப்பட்டு போய் வேலை செய்யின்னு சொன்னாரா, இல்லை என்ன வேலை வாங்கினாரா? இல்லை, எனக்கு புரியல. ஆண்டவரே நீர் ரட்சியும் ஆண்டவரே, நீர் தொடும் ஆண்டவரே, நீர் அசையும் ஆண்டவரே, அப்புறம் நீ என்னத்துக்கு? எனக்கு உண்மையாக சொல்கிறேன்னே, என்னை தேசத்துக்காக கூப்பிட்ற ஜெபிக்க யார் கூப்பிட்டாலும் நான் போக மாட்டேன். பீகாருக்காக ஜெபிக்கணும்னா என்ன பண்ணணும்? செல்ஃபோன் எக்ஸாம்பிள் வச்சு சொல்லுங்கள். பீகாருக்காக ஜெபிக்கணும்னா என்ன பண்ணணும்? ஏம்மா நீ உன் ஹஸ்பண்டை கூப்பிட்டு சும்மா எஸ்கேஷனாவது நீ பீகாருக்கு போயிட்டு வாமா. அங்கே போயிட்டு முழங்கால் போட்டு ஜெபம் பண்ண உன்னால் போக முடியுமா? 3 நாள் பீகாருக்கு போ, 3 நாள் டிராக்ட் கொடு, அதுக்கப்புறம் ஜெபம் பண்ணு அங்கே உட்காந்து. அதை விட்டுட்டு இங்கே இருக்கிற பீகாருக்கு கூட உன்னால் போக முடியல, இங்கே இருக்கிற ஒரிசா கூட 360 ரூபா டிக்கெட்டை கொடுத்து ஒரிசா கூட போக முடியல, நீ தேசத்துக்காக ஜெபம் பண்ணுற. உங்களுக்கு புரியுதுங்களா? ஜெபம் என்பது என் 6 அறிவுக்கும் என் சக்திக்கும் என் பணத்துக்கும் என் உழைப்புக்கும் அப்பாற்பட்ட காரியம். இப்போ எனக்கு கேன்சர் வந்துடுச்சு, சத்தியமாக என்ன பண்ணணும்? ஜெபம் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா கேன்சரை குணமாக்க மருந்து கிடையாது இல்லையா? இப்போ எனக்கு தலைவலி வந்துடுச்சு, ஒரு சாரிடன் வாங்கி தரலாம்ல? எதுக்கு எடுத்தாலும் ஜெபம் பண்ணுங்க. ஆனால் உழைச்சிட்டு உங்களால் முடியல, எல்லாம் இங்கே தெருவாக போயிட்டு ஆண்டவரே, வீடு வீடாக போயிட்டு ஆண்டவரே, எல்லாருக்கும் சுவிசேஷம் சொல்லிட்டு ஆண்டவரே, இந்த ஜனங்க மன கடினமாக இருக்கிறாங்க, என்னால் முடிஞ்ச எல்லாத்தையும் நான் செஞ்சுட்டேன். தென் யூ ப்ரே, காட் வில் லிசன் டு யூ. புரியுதுங்களா இல்லையா? கர்த்தர் சர்வ வல்லமையை ராய்ச்சே, நான் என்ன பண்ணுறது? ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஆனால் டைம் இல்லை. ரொம்ப இன்ட்ரெஸ்டான எக்ஸாம்பிள். 5 அப்போ 2 மீன் கதை படிச்சிருக்கீங்களா? எடுக்க முடியுமா? யார் கரெக்டாக எடுக்கிறீங்களோ அவங்களுக்கு 100 ரூபா. ஃபஸ்ட்டு எடுக்கிறீங்களோ அவங்களுக்கு 100 ரூபா. சீரியஸாக சொல்கிறேன். மூணு சுவிசேஷத்தில் இருக்குது. எந்த அதிகாரம், எந்த இது? யார் ஃபஸ்ட்டு சொன்னா? சரி, யார் ஃபஸ்ட்டு சொன்னா? சொன்னால் நான் கொடுத்தாகணும். யார் ஃபஸ்ட்டு சொன்னா? டேனியல். ஓகே, கை தட்டுங்கம்மா. படிங்க பிரதர், சீக்கிரம் படிங்க. 15 படிங்களேன். 14, 15 இல்லை, மத்தேயு 14, 15. சாரி, யோவான்லேயும் இருக்குது, மத்தேயுல படிங்க. அதுக்கு முன்னாடி வசனம், இயேசு வந்து திரளான ஜனங்களை கண்டு அவர்கள் மேல் மனதுருகி. கவனிங்க, இயேசு என்ன பண்றாரு? அவ்வளோ ஜனங்களை பார்த்து அவர்கள் மேல் மனதுருகி அவர்கள் வியாதிகளை குணமாக்குகிறார், சொஸ்தமாக்கினார். கவனிங்க, இவ்வளோத்தையும் இயேசு செஞ்சாரா? வந்தவன் எல்லா வியாதியும் குணமாக்கினாரா? இப்போ பெந்தகோஸ்தே ஊழியக்காரன்னு சொல்கிறேன், நாங்கள் எங்களை மாதிரி ஒரு 12 பேர் இருக்கோம் கூட, அவர் கூட. இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோன்னு பாருங்களேன். சாயங்காலமான போது, இன்னைக்கு சபையில் ஜெபம்னா இதுதான் எக்ஸாம்பிள். சாயங்காலமான போது அவருடைய சீஷர்கள் எங்களை மாதிரி ஆட்கள் அவரிடத்தில் வந்து, இயேசுவே உமக்கிட்ட கூகுள் மேப்பு கிடையாது, உமக்கு ஒன்றும் தெரியாது, இது வனாந்தரமான இடம், ரொம்ப டைம் ஆயிடுச்சு, அங்கே பாருங்க சூரியன் அஸ்தமிக்க போது, நாங்களோ ஆத்ம பாரம் படைத்த ஊழியக்காரர்கள், எனவே ஜனங்கள்
கிராமங்களுக்கு போட்டோம். அவங்க போய் அங்கே உழைச்சி சம்பாரித்து இனிமேல் அவங்க சாப்பிட்டுக்கிட்டோம். நாங்கள் என்ன பண்ணுவோம்? கர்த்தராகிய இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராகன்னு சொல்லி அமுச்சு விட்ருவோம். அப்படின்னு சொல்கிறாங்க. அவர்களை அமுச்சு விட்ருங்க, போதும். வந்துச்சு, வியாதியை குணமாட்டிங்க, அவன் பசியில் செத்தா சாவறான், போட்டோம். இப்போ பாருங்கள், இயேசு என்ன சொன்னார்? இயேசு, எல்லாம் படிங்க. இயேசு அவர்களை நோக்கி, அவர்கள் வெறும் வயிற்றுல போக வேண்டுவது இல்லை. இதுதான் எங்கள் இயேசப்பாவுடைய மனதுருக்கம். அல்லேலூயா. அவனை வெறும் வயிற்ற அனுப்பாத. அவன் கஷ்டத்தோடு வந்திருக்கிறான், பசியோடு வந்திருக்கிறான். இவ்வளோ வியாதிகளை குணமாக்குனவர் என்ன சொல்லிட்டாரு? என்ன சொல்லியிருக்கலாம்? அவங்க வெறுமனே போக வேண்டுவதில்லை, அவங்கள 5000 பேர் இருக்காங்களா, 50 பேரை உட்கார வை அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல. வானத்தை அண்ணாந்து பார்த்து அப்படி மேஜிக் பண்ணி கொண்டாந்துருக்கலாம்ல. ஆனால் இயேசு என்ன சொன்னார் பாருங்களேன்? நீ ஊழியக்காரன் என்று பீத்தி கொண்டு திரிகிற, சீஷன் என்று பெரிய பெரிய சிலுவையை மாட்டிக்கொண்டு திரிகிற நீங்களே அவனுக்கு சோறு போடுன்னாரு. இப்போ நான் ஐயா தான் இயேசு கிறிஸ்து. நான் ஐயா கிட்ட சொல்கிறேன், இயேசுவே அவங்க பசியாக இருக்கிறாங்க, அவங்கள அமுச்சு விடுங்கன்றேன், சோறு போடுங்கன்னு கூட சொல்லல. அப்போ இயேசு என்ன சொல்கிறார் என்னை பார்த்து? நீ வாயில் வடை சுடுறல்ல, இவ்வளோ நேரம் சுட்டுக்கிட்டு இருந்தல்ல, கோச்சிச்சு பாருங்களேன். ஒருத்தன் மொடவனா வந்திருப்பான், பேதுரு என்ன பண்ணிருப்பாரு? தள்ளு தள்ளு தள்ளு, அவனை அப்படியே தூக்கிட்டு வந்து அப்படியே நிற்க வச்சிருப்பாரு. உடனே இயேசு குணமாக்கியிருப்பார். அப்படியே பேதுரு காலில் தூக்கி விட்டுருப்பாரு. அல்லேலூயா. நீ இந்த அற்புதத்துக்கு அலநகை வேலை செய்யறதுக்காக உன்னை கூப்பிடல, எது கூப்பிட்டுருக்குறேன்? நீ போய் சோறு போடுனாரு. இப்போ தெரியுது பாருங்க நீல சாயம். படிங்க பிரதர். அதற்கு அவர்கள் இப்போ கண்டுபிடிச்சிட்டாங்க. இருக்கிறதுலையே ஒரு குட்டி பையன் வச்சுட்டு இருந்தான். மூக்கு அவன் வச்சிருந்த மீன் ஸ்மெல்லு வந்துடுச்சு. இங்கே குட்டி பையன்கிட்ட 5 அப்பமும் 2 மீனும் இருக்குது. இது மட்டும் கரெக்டாக தெரியுது. யாருக்கு? அங்கே இருக்கிறதுல 5000 பேரில் இருக்கிற ஒரு குட்டி பையன்கிட்ட இருக்கிற ஒரு குட்டியான சாப்பாடு மட்டும் சீஷனுக்கு தெரிஞ்சிச்சு. அதை எடுத்துன்னு வானாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு நம்மக்கிட்ட எதிர்பார்க்கறது என்ன தெரியுமாமா? அல்லேலூயா. உனக்கு ஆத்ம பாரம் இருக்கா? நீ செய். அல்லேலூயா. நீ இறங்கி செய், உன்னால் முடிஞ்சதை செய். உன்கிட்ட 5 அப்பம் தான் இருக்கா, அதை எடுத்துட்டு வா, அதன் மூலம் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். நம்ம ஜெபத்தில் என்ன பண்ணுறோம்? கர்த்தர் சத்தியமாக சொல்கிறேன், 99% என்னால் செய்ய முடியாத எல்லா காரியத்தையும் கர்த்தர் தான் செய்யணும். ஆனால் 1% நான் செய்யலாமே. தேசத்துக்காக ஜெபிக்கிற நீ 2 மணி நேரம் இந்த ஏரியாவில் போயிட்டு இருக்கிறவனுக்கெல்லாம் சோறு போட்டுட்டு வஸ்திரங்களை கொடுத்துட்டு வந்து ஜெபம் பண்ணு. முதல்ல உன்னோட என்ன நகர் பாது? காமராஜர் நகரா? முதல்ல காமராஜர் நகர் ரட்சிக்கப்பட்டோம். முதல்ல காமராஜர் நகர் தொடப்படட்டும். முதல்ல காமராஜர் நகர் பசி இல்லாமல் இருக்கட்டும். காமராஜர் நகரில் வேலை திட்டம் இல்லாமல் இருக்கட்டும், வியாதி இல்லாமல் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நான் போகலாம் பீகாருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. புரியுதுங்களா லாஜிக்கு? ஜெபம் என்றால் என்ன? என் 6 அறிவுக்கும், என் சக்திக்கும், என் பணத்துக்கும், என் திறமைக்கும், என் உழைப்புக்கும் என்னால் செய்ய முடியாததை தேவன் செய்யும்படி கேட்பது தான் ஜெபம். 3 நாள் ஆச்சு ஆண்டவரே, நாருமே. அப்போ இயேசு ஜெபித்தார். அல்லேலூயா. இயேசு எங்கெல்லாம் ஜெபித்தார்னு பாருங்கள். எங்கே பார்த்தாலும், எப்போ பார்த்தாலும் ஜெபிக்கல அவர். எங்கெல்லாம் நன்மை. ஒரு சமாரியா ஸ்திரியை பார்க்கறதுக்கு 84 கிலோமீட்டர் இயேசு நடந்து போனார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்காக உழைப்போம், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எல்லோரும் எழுந்து நிற்போம். ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் ஜெபிக்கிறேன் உங்களுக்காக. நீங்களாம் ரொம்ப ஸ்வீட்டாக கவனிச்சிங்க வசனத்தை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. உங்களை கொண்டு, உங்கள் சபையை கொண்டு கர்த்தர் பெரிய காரியம் செய்கிறாரோ இல்லையோ, உங்களால் முடிஞ்சதை நீங்கள் செய்யும்பொழுது கர்த்தர் உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அல்லேலூயா. ஒப்பு கொடுத்தீரையா உம்மையே எனக்காக, உலகின் ரட்சகரே, உன்னத பலியாக. எல்லாரும் சொல்லுவோம் கரங்களை உயர்த்தி. ஒப்பு கொடுத்தீரையா உம்மையே எனக்காக, உலகின்
உங்கள் மத்தியில் இறங்கும்படியாக. அல்லேலூயா. ரட்சகரே உன்னத பலியாக பசியாயிருந்தேன், எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள். தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தீர்த்தீர்கள். வியாதியாயிருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீர்கள். அல்லேலூயா. வஸ்திரம் இல்லாதிருந்தேன், காவலில் இருந்தேன், அந்நியனாயிருந்தேன், என்னை தேடி வந்தீர்கள். இதோ இந்த காமராஜர் பகுதியிலே நீங்கள் தேடி போகிற ஒவ்வொருவரும் இயேசு கிறிஸ்து தான். இந்த வார்த்தைகளை கர்த்தர் உங்களிடத்தில் சொல்லி இருப்பது உண்மையானால், இதை நீங்கள் ஏற்றுக்கொண்டது உண்மையானால், வருகிற சனிக்கிழமை இங்கு செய்ய போகிற இந்த அவுட்ரீச் மினிஸ்ட்ரியில நான் வருகிறேன் என்று சொல்லுகிறவங்க மாத்திரம், நான் வெறும் கையனாய் வரமாட்டேன், என்கிட்ட இருக்கிற பழைய ட்ரெஸ்ஸு, எங்கள் வீட்டில் இருக்கிற எங்கள் வீட்டில் நான் சமைச்ச ஒரு 5-6 சாப்பாடு நான் எடுத்துக்கொண்டு வருவேன் என்று சொல்லுகிறவர்கள் மாத்திரம் கரங்களை உயர்த்தி உங்களை ஒப்பு கொடுங்க. உன் ஆத்துமாவை கொல்ல வல்ல கர்த்தர் முன்பாக வெறும் கையனாய் நிற்பதை கர்த்தர் விரும்புவதில்லை. ஐயா, உனக்காக இயேசு கிறிஸ்து, எனக்காக இயேசு கிறிஸ்து 3.5 மணி நேரம் சிலுவையிலே தொங்கி பாடுபட்டு அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு தான் ரட்சிப்பை சம்பாதித்தார். வெறும் வாயினாலோ வார்த்தையினாலோ பிரசங்கத்தினாலோ கர்த்தர் ரட்சிப்பை கொடுக்கவில்லை. He worked physically, he suffered physically. அவர் தன் சரீரத்திலே பாடுபட்டார். அவர் தன் சரீரத்திலே பாடுபட்டார். உனக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. உனக்காக அவர் நொறுக்கப்பட்டார், உனக்காக அவர் அடிக்கப்பட்டார். நான் உங்களை பார்க்க போவதில்லை. That is not my business. கர்த்தர் உங்கள் கரங்களை பார்க்கிறார். எங்க வீட்டில் இருக்கிற பழைய துணி, எங்க வீட்டில் இருக்கிற சாப்பாடோடு நான் வந்து ஊழியம் செய்ய போகிறேன். இந்த பகுதியில் நான் சபையோடு சேர்ந்து செய்ய போகிறேன் என்று சொல்லுகிற கரங்களை உயர்த்தி சொல்லுங்க. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய அன்புக்காக நாங்க செய்யறோம்ப்பா, உம்முடைய சிலுவைக்காக நாங்க செய்யறோம்ப்பா. நீர் எங்களுக்காக அடிக்கப்பட்டீரே, உமக்காக செய்யறோம்ப்பா. ஐயா, இந்த சிறியவரில் இந்த ஏழைக்கு நீ செய்யறது இயேசுவுக்கு தான் செய்யற. நீ அந்த ஏழைக்கு செய்யல, அதை இயேசுவுக்கே செய்கிறாய் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. உன் அக்கிரமங்கட்காய் இயேசு பாடுகள் பட்டார், உன் மீறுதற்காய் இயேசு நொறுக்கப்பட்டார். என் அக்கிரமங்கட்காய் இயேசு பாடுகள் பட்டார், என் மீறுதற்காய் இயேசு நொறுக்கப்பட்டார். எனக்காகவே அடிகள் பட்டார், என்னை உயர்த்த தன்னை தாழ்த்தினார். எனக்காகவே அடிகள் பட்டார், என்னை உயர்த்த தன்னை தாழ்த்தினார். என்னை உயர்த்த தன்னை தாழ்த்தினார். இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாதது. அல்லேலூயா. ஷவராதிரபா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஒப்பு கொடுத்தவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். உன் குறைகளை கர்த்தர் நிவர்த்தி ஆக்குகிறார். உன் குறைகளை கர்த்தர் நிறைவாக்குகிறார். அல்லேலூயா. ரபல ஷரத ரபல பாபா பாபா. எங்கள் தேவனே, எங்கள் ராஜனே, எங்களுக்காக யாவையும் செய்து முடித்தவரே, இதோ உம்முடைய பிள்ளைகள் ஒப்பு கொடுத்திருக்கிற ஒவ்வொருவரும் இந்த சனிக்கிழமை வரட்டும் ஆண்டவரே. இந்த பகுதி ரட்சிக்கப்படட்டும் ஆண்டவரே. நற்கிரியைகளின் மூலமாக, நற்செயல்களின் மூலமாக ஆண்டவரே இந்த சபை இந்த மக்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, இவர்களிடத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் நீர் அறிந்திருக்கிறீர். உனக்கு இருக்கிற கொஞ்சம் பலத்தோடு நீ கிளம்பி போ என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன்னிடத்தில் இருக்கிற இந்த கொஞ்சம் பலத்தோடு, கொஞ்சம் ஆசீர்வாதத்தோடு நீ போ. நான் உன்னை அழைத்த தேவன், நான் உன்னை ஆசீர்வதிக்கிற தேவன், நான் உன்னை பெரிய சாதியாக்குகிற தேவன்.
உன்னை பெருமைப்படுத்துகிற தேவன் நானே என்று சொல்லுகிறார். ஆசீர்வதிங்கப்பா ஆண்டவரே. இனியும் சபை ஆண்டவரே ஜெபித்து கொண்டிராமல், இனியும் சபை முடங்கி கொண்டிராமல், இனியும் சபை ஒரே இடத்திலே உட்கார்ந்திராமல் ஆண்டவரே சபை கடந்து செல்லட்டும், சபை கடந்து செல்லட்டும், நற்கிரியைகளை செய்யட்டும், நற்செயல்களை செய்யட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்திலே இவர்களை ஆசீர்வதிக்கிறேன்.